அந்த ரெட் கோல் வயர் அப்ப கொஞ்சம் நீங்க லைட் ஷிஃப்ட் ஆகும் सिद्धि विनायक मूर्ति की जय। गोपिका जीवन स्मरण गोविंदा गोविंदा जानकी कांत स्मरण जय जय राम राम हर हर नमः पार्वती पतये हर हर महादेव श्री सद्गुरु स्वामिनः जय। आंजनेय स्वामिनः जय। सदा बाल रूपापि विघ्नाद्रिहंत्री महादंति वक्त्रापि पंचास्यमान्या विभीन्द्रादिमृग्या गणेशाभिधामे विदत्तां श्रियं कापि कल्याणमूर्तिः श्यामा काचन चंद्रिका त्रिभुवने पुण्यात्मनामानने सीमा शून्य कवित्ववर्षजननी याः कापि कादम्बिनी महारारातिमनो विमोहनविधौ काचित्तमः कन्दली कामाक्ष्याः करुणाकटाक्षदहरी कामायमे कल्पतां शारदा शारदाम्भोजवदना वदनाम्बुजे सर्वदा सर्वदास्माकं सन्निधिस्सन्निधिं क्रियात् श्रुतिस्मृतिपुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादशङ्करं लोकशङ्करं सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम् अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहं यदीयाङ्घ्रिचिन्ता सुकूता च वाणी यदीयं स्वरूपं सदा ध्यानयोग्यं तमेवेन्दुचूडाख्य दिव्यावतारम् मनोवाक् शरीरैः गुरुश्रेष्ठमीरे सदात्मध्याननिरतं विषयेभ्यः पराङ्मुखं नौमि शास्त्रेषु निष्णातं चन्द्रशेखरभारतीं दोहर्भिर्युक्ता चतुर्भिः स्फटिकमणिमयीं अक्षमालां दधाना हस्ते नैकेन पद्मं सितमपि च शुकम् पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना असमाना साहा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविता शाखां वन्दे वाल्मीकिकोकिलं वाल्मीकेः मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति परां गतिं यः पिबन् सततं रामचरितामृतसागरम् अतृप्तः तं मुनिं वन्दे प्राहचेतसमकल्मषम् आञ्जनेयमतिपाटलाननम् काञ्चनाद्रिकमनीय विग्रहं पारिजात तरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं वैदेही सहितं सुरद्रुमतदे हैहि मे महामण्टपे
मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याहख्यान्तं भरतादिभिः परिवृतं राहमं भजे श्यामलं नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देहव्यै च तस्यै जनकात्मजाहि नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः पीताम्बरं करविराजितशङ्खचक्रकौमोदकीसरसिजं करुणासमुद्रं राधासहायम् अतिसुन्दरमन्दहासं वाहतादये शमनिशं हृदि भावयामि श्रुतिस्मृतिपुराणोक्तधर्मघोषणनिस्तुलं भक्तवात्सल्यजलधिं पूर्णानुग्रहकारिणम् उपन्यासमहारत्नम् अज्ञातकटुभाषणम् अनन्तरामयोगीन्द्रं मद्गुरुं श्रेयसे भजे मुहुकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं भक्तवात्सल्यजगधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं विराजन्तं त्रिनयने वल्लीसेनापतिं प्रभुं वाञ्छितार्थप्रदं वन्दे षण्मुखं कुलदैवतं बुद्धिर्बलं यशो धैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वञ्च हनूमत्स्मरणात् भवेत् अञ्जिले ओन्रुपेट्रानञ्जिले ओन्रैत्तावि அஞ்சிலே ஒன்றாராக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் ஊஹு நிறைச்சுவர் வைத்து தூண்ணாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது பாஷல் தானுடைய குரம்பை பிரியும் போது உந்தன் சரணமே சரணம் என்றிருந்தேன் தேனுடை கமல திருவினுக்கரசே திருகி கொள்மா நெடுங்கடல் கிடந்தாய் நாகானுடை தவத்தால் திருவடி அடைந்தேன் நைமிஷாரண்யத்துடைந்தாய் ஸ்ரீஹரயே நம. சீதாலக்ஷ்மண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திராய பரபிரம்மனே நம. குருபவனபுரேஷாய நம. சத்குரு சரணாரவிந்தாபியாம் நம. வாக்தேவ்யை நம. ஓம் ஹனுமதே நம. ஸ்வஸ்த்யஸ்து சமஸ்த மங்களானி சந்து சமஸ்த ஐஸ்வர்ய ப்ராப்திரஸ்து ஸ்லோகைகதேஶ ஸ்ரவண படன மாத்ரேண பக்துஶ்ச ஶ்ரோத்ரீணாம் தர்மாதி நிகித புருஷார்த்த சித்தி ப்ரதே சமஸ்த கலி கல்மஷாபனோதன படுதரே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகீய ஆதிகாவ்யே பாலகாண்டே अद्य वर्तमान कथा प्रसंगः पूर्व कथा संग्रहश्च श्री हरये नमः। श्रीयप्पदिगान श्री गुरुवायूरप्पनुடைய பரமானுக்கிரக விசேஷத்தால் நடந்து வரக்கூடிய இந்த சவண யஜ்யத்தில் பூர்வ சரித்திரத்தில் பகவான் சர்வேஸ்வரன் கௌசல்யானந்த வர்தனனாக ஸ்ரீராமனாக அவதாரம் பண்ணாள் என்று சங்கேபமாக சொல்லி நேற்றைய தினம் பூர்த்தி செய்தது. இந்த அவதாரத்தில் இருக்கக்கூடிய சூக்ஷ்மங்களையெல்லாம் மேலே பார்ப்பதற்கு முன்னாடி கொஞ்சம் தத்துவ விசாரம். இந்த காலத்து குழந்தைகளெல்லாம் என்னைக்கோ ராமாயணம் திரேதாயுகத்தில் நடந்ததுன்னு சொன்னால் அவளுக்கு அதில் ஒன்றும் ஸ்ரத்த வரமாட்டேங்கிறது. இது வாஸ்தவத்தில் நடந்ததா இல்லையா, என்றைக்கோ நடந்த ஒரு கதையை பற்றி நாம் இப்போ விசாரம் பண்ணி என்ன பிரயோஜனம், இப்படியெல்லாம் பல்வேறுக்கு சிந்தனைகள் பக்தி குறைச்சலாக இருந்து கொடுத்தனா இப்படியெல்லாம் தோணும். ஆனால் அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கும் நம்ம பெரியவாழ்லாம் பதில் சொல்லியிருக்கா. ரெண்டு லெவல்ஸில் தெரிஞ்சுக்கணும்.
வாஸ்தவமாக நடந்த ஒரு பெரிய மகத்தான சரித்திரம் பகவானுடைய அவதார சரித்திரங்கிறது ஒரு லெவல். இன்னொரு லெவலில் அதிகாரிக்கல் லெவலில் பெரிய தத்துவத்தை நமக்கு உபதேசம் பண்ணக்கூடிய சரித்திரம் இது. ப்ரொஃபஸர் சங்கர் நாராயணன் சொன்ன மாதிரி எவ்ரி அவதாரா இஸ் அன் எட்டர்னல் ஃபேக்ட் டேக்கிங் ஷேப் இன் அ டெம்பரல் இவெண்ட். நம்முடைய சரீரமே கோசல தேசத்தை போல, ஹிருதயம்தான் அயோத்தி. இதுக்கு என்ன பிரமாணம் அப்படின்னா, அயோத்திக்கு லட்சணம் சொல்கிற போது வேதமானது 9 துவாரங்களோடு இருக்கக்கூடிய ஊராக சொல்லுது. அஷ்டாச்சக்ர நவத்வாரா தேவானாம் பூரயோத்யா, தேவர்களுடைய ஊராக சொல்லுறது இந்த அயோத்தியா. 9 துவாரங்கள் கொண்ட சரீரம், மனுஷ சரீரம். அயோத்தியாங்கிற சப்தத்துக்கு என்ன அர்த்தம்னு நேற்றைய தினம் போகிற போக்கில் பார்த்தோம். ஆக்யா சமுத்சாரித தானவானாம் ராக்யாம் அயோத்தியேதி புரி ரகுனாம் அப்படின்னு சம்பூ ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ஸ்லோகம் இது. எந்த விரோத ராஜாவும் ஆக்கிரமணம் பண்ணாத ஒரு ஊர். இட் ஹஸ் நெவர் ஃபேஸ்ட் அக்ரஷன் இன் இஸ் என்டையர் ஹிஸ்ட்ரி. இப்போ நம்ம மனசானது அப்படி இல்லை. பலவிதமான எண்ணங்கள், தகாத எண்ணங்கள், காமக்ரோதாதிகள்லாம் ஆக்கிரமணம் பண்ணக்கூடிய ஊராக தான் இருக்குது நம்ம மனசானது. இது அயோத்தியாக மாறணும். எப்போ அயோத்தியா இருக்கும்? தப்பான எண்ணமே மனசில் வராமல் ஒரு நிலை எப்போ வரும்னா, தசரதர் ராஜாவாக இருக்கிற போது. அப்போ தான் இது வாஸ்தவத்திலேயே அயோத்தியா இருக்கும். தசரதர்னா 10 திக்குகள்லேயும் தன்னுடைய தேரை செலுத்தக்கூடிய சக்தி கொண்டவர். இந்த தேரானது மரத்தால், வேற ஒரு லோகத்தால் ஏற்பட்ட தேர் அப்படின்னு மாத்திரம் நினைக்க வேண்டாம். கடோபனிஷத்தில் ரொம்ப அழகாக ஒரு மந்திரம் வருது, ரதரதி கல்பனான்னு சொல்லுவார். இந்த சரீரமே ஒரு ரதம். இந்த உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்தான் ரதி, அதில் புத்தி தான் சாரதி, மனசு தான் கடிவாளம், பஞ்ச இந்திரியங்கள் தான் 5 குதிரைகள், விஷய சுகங்கள் தான் அந்த குதிரைகள் போகக்கூடிய பாதையாக இருக்குது. ஆத்மானம் ரத்தினம் வித்தி மனப்பிரகிரகமே வச்சா, புத்திம் து சாரதிம் வித்தி மனப்பிரகிரகமே வச்சா. ஆத்மானம் ரத்தினம் வித்தி, சரீரம்தான் ரதமாக இருக்குது, நீ உள்ளே இருக்கக்கூடிய ஜீவன்தான் ரதியாக இருக்கான். புத்திம் து சாரதிம் வித்தி மனப்பிரகிரகமே வச்சா, இந்திரியாணி ஹயான்யூ விஷயான்ஸ்தேஷு கோச்சரானு. இந்த தேரானது 10 திக்குகள்லேயும், இந்த மகாரதி எப்படி போகிறான், எப்படி போகணும்னு நினைக்கிறானோ அந்த திக்குகளில் இந்த தேரானது பிரயத்னம் இல்லாமல், சிரமம் இல்லாமல் ஒழுங்காக போய் சேரணும்னா, இந்த குதிரைகளெல்லாம் இவனுக்கு கட்டுப்பட்டுருக்கணும். சரீரம்தான் ரதம். ஆத்மானும் ரத்தினம் வித்தி சரீரம் ரதமே வச்சா, புத்தியும் து சாரதிம் வித்தி மனப்பிரகிரகமே வச்சா. இந்திரியங்கள் தான் குதிரையாக இருக்குது. எல்லா குதிரைகளும் ஒரே திக்கில் போகணும், ஒரே வேகத்தில் போகணும், அப்போ தான் ஒழுங்காக போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். இந்த குதிரைகளை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கடிவாளம் தேவையாக இருக்குது. மனசு தான் அந்த கடிவாளம். அந்த கடிவாளம் சாரதியுடைய கையில் இருக்குது. புத்தி தான் சாரதி. எவனுக்கு மனசும் புத்தியும் இந்திரியங்களும் வசப்பட்டு கட்டுப்பட்டு இருக்கோ, அவன்தான் சரீரமாக இருக்கக்கூடிய தேருக்கு மாஸ்டராக இருக்க முடியும். அவன்தான் சிறந்த ரதியாக இருக்க முடியும். அவன் சொல் பிரகாரம், அவனுடைய எண்ணப்பிரகாரம் அந்த குதிரைகளெல்லாம் சஞ்சாரம் பண்ணும். இப்போ இந்திரியங்களெல்லாம் ஒவ்வொரு திக்கில் போயின்னு இருக்கு. நம்முடைய இந்திரியங்கள்லாம் பிரகலாத சுவாமியும் அவதூதரும் சொன்ன மாதிரி, பக்ய சபத்னைவ கேகபத்தியும் துதந்தி, பல பத்னிகளை விவாகம் பண்ணிட்டு நடுவில் மாட்டின்ட்டு முழிக்கக்கூடிய கிரகஸ்தனை போல இருக்கேனேன்னு புலம்பினாள். அவள் ரெண்டு பேரும் அப்படி இல்லை. நம்ம நிறைய அவ வாக்கால சொல்லியிருக்க. ஒவ்வொரு இந்திரியும் ஒரு திக்கில் இழுக்கிறது. பட்டத்திரி ஒருபடி மேலே போயிட்டார். உன் சரணத்தை நோக்கி ஒரு இந்திரியம் கூட இழுக்க மாட்டேங்கிறதே கோபின தொத்பதாப்ஜே அப்படின்னார் நாராயணியத்தில். ஒரு இந்திரியம் கூட உன் சரணத்தை நோக்கி இழுக்கிறதுக்கு நீ படைக்கிறியே, நான் என்ன பண்ணுவேன் குருவாயிருப்பான்னு புலம்பினேன்.
இந்திரியங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரே திக்கில் எப்போ போகும்னா பகவானுடைய ஆராதனத்தில் இந்திரியங்கள் எல்லாம் ஈடுபடணும். கண்ணானது அவனுடைய ரூபத்தை தரிசனம் பண்ணும், காதானது அவனுடைய கதைகளை கேட்கணும், வாக்கானது அவன் நாமாவை உச்சரிக்கணும், கையானது அவன் கைங்கரியத்தில் ஈடுபடணும். இப்படி எல்லா இந்திரியங்களும் அவனுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டா ஒரே திக்கில் போகும் இந்த தேர். இதுதான் சுவாமி கீதையில் சொன்னால், இந்திரியம் பொல்லாதுரா, எப்பேற்பட்ட வித்வானாக இருந்தாலும் ஏமாத்திடும், இந்திரியங்கள் எல்லாத்தையும் அடக்குனாள். எப்படி அடக்கிறதுனால் எங்கிட்ட ஈடுபடுத்திடும்ன்ற இந்திரியம் ரொம்ப பொல்லாது. எததோஹ்யபி கௌந்தேயா புருஷஸ்ய விபஸ்சிதஹ இந்திரியாணி பிரமாதீனி ஹரந்தி பிரசபம் மனஹ தானி சர்வாணி சம்யம்ய யுக்த ஆசீத மத்பரஹ வசேஹி யஸ்யேந்திரியாணி தஸ்ய பிரக்யா பிரதிஷ்டிதா. ஸ்தித பிரக்யா லட்சணம் சொல்கிற போது சொல்கிற பத்து திக்குகள்னு சொல்கிற போது நாலு பிரதானமான திக்குகள், நாலு உபதிக்குகள், வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு மேலே கீழே ஆக பத்து திக்குகள். பத்து திக்குகள்லையும் சரீரமாக இருக்கக்கூடிய ரத்தத்தை தன் இச்சப்பிரகாரம் சாஸ்திரியமான முறையில் அது இந்த பக்கம் அந்த பக்கம் அசங்காமல் ஒழுங்காக போகும்படியாக சக்தி கொண்ட ஒரு பெரிய மகாரதி தான் தசரதர். ரெண்டு நதிகள் ஓடுறது இந்த ஹிருதயமாக இருக்கக்கூடிய அயோத்தியில், சரியூன்னு ஒன்று, தமசான்னு ஒன்று. தமசாவை பற்றி நேற்றைய தினமே பார்த்தோம். தமசாம் நிகந்திரி, இருட்டு எல்லாத்தையும் போக்கி வைக்கக்கூடியது, அஜ்ஞானமாக இருக்கக்கூடிய இருட்டு, பாபமாக இருக்கக்கூடிய இருட்டை போக்கி வைக்கக்கூடியதுன்னா ஞான பிரவாகம் அப்படின்னு அர்த்தம். சரியுங்கிறது பக்தி பிரவாகம். இந்த சரியு நதி தீரத்தில் தான் சாயங்காலத்தில் அப்படியே காற்றால் நடந்துட்டு வருவாளாம் சுவாமி. இதை ஒரு பெரிய மகான் அனுபவித்தார், அதை மங்களமாக நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கார். இந்த மங்களம் ரொம்ப பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பஜனை சம்பிரதாயத்தில் ரெகுலராக பாடிட்டு இருக்கா. ஆனால் பஜனையில் பாட்டை தான் கேட்க முடியும், அதுக்கு சாகித்யத்துக்கு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னு விசாரம் பண்ணுறதுக்கு பிரமேயம் வர்றதில்லை. சகேத நிலையாய சனக முனி பூஜ்யாய சரயுநதி தீர விஹரணாய ராகேந்துவதனாய ரம்யகுண நிலையாய ராஜாதிராஜாய ராகவாய ஜயமங்களோ நித்ய சுபமங்களம். சரயு நதி தீரத்தில் பகவான் சாயங்காலம் அப்படியே காத்தோட்டமாக நடந்துட்டு வர, சரயு நதி தீர விகரணாயா அப்படின்னு இருக்கு. சரயுங்கிறது பக்தி பிரவாகம், ஒரு பக்கத்தில் பக்தி, ஒரு பக்கத்தில் ஆத்ம விசாரம். இந்த பக்தி ஞானத்தோட கர்மானுஷ்டானம் சேரணும். கர்மாவில் ரொம்ப வசந்த கர்மா யஜ்யம். யஜ்யத்திலையும் க்ஷத்திரியர்கள் பண்ணக்கூடிய யஜ்யங்களில் ரொம்ப வசந்தது அஸ்வமேதம். இதெல்லாம் நேற்றைய தினம் பார்த்தோம். அந்த அஸ்வமேதத்தை ராஜா செய்கிற பொழுது தான் சரயுநதி தீரத்தில் தான் யஜ்யவாடத்தை அமைச்சு பண்ணினார்னு இருக்கு. சரைவாச்ச உத்தரே தீரே யஜ்யபூமியில் விதீயதாம், சரயுநதியுடைய வடக்கு கரையில் பண்ணார்னு இருக்கு. அதாவது பக்தியோட கர்மாவை பண்ணணுங்கிறத எடுத்துக்காட்டு. அது மட்டும் பகவான் தசரதருக்கு புத்திரனாக ஆவிர்வவிக்கிறதா தீர்மானம் பண்ணலை. அஸ்வமேதம் பண்ணி புத்திரகாமேஷ்டி பண்ணி முடிக்கக்கூடிய சமயத்தில் தான் பகவான் தீர்மானம் பண்ணி யஜ்ய புருஷன் பாயசத்தை கொண்டு கொடுக்குறாருன்னு சரித்திரம். கர்மாவை நன்னா அனுஷ்டானம் பண்ணி அதனால் ஜீவன் மனசில் சுத்தி அடைஞ்சு விட்டான்னா அப்போதான் பகவானுடைய சாட்சா்காரம் ஏற்படுறது. இந்த அவதாரம் வெளியில் ஏற்பட்டது ஒரு கதை, உள்ளே ஏற்படக்கூடியது ஒரு அனுபூதி. இந்த உள்ள பகவானை பார்க்கணுங்கிறதுக்காக தான் வெளியில் ஏற்பட்ட கதையை திருப்பி திருப்பி ராமநவமிக்கு ராமநவமி, இன்னும் பல சந்தர்ப்பங்களில் ராமாயணம் கேட்டுருக்கோம்னா ராமனை உள்ளே பார்க்கணும். இதை ஒரு ஸ்லோகத்தில் ஆத்மபோதத்தில் பகவத்பாதா சொன்னேன். தீர்த்வா மோகார்ணவம் ஹத்வா ராகத்வேஷாதி ராட்சசானி யோகீசாந்தி சமாயுக்தா ஆஹாத்மா ராமோ விராஜதே. சுவாமி சமுத்திரத்தை தாண்டினானே,
அது எந்த சமுத்திரம் தெரியுமா? மோகமாக இருக்கக்கூடிய சமுத்திரம். இன்ஃபேச்சுவேஷன் தான் மோகம். இல்லாத விஷயத்தை இருக்கிறதாக நினைச்சுண்டு அநித்தியமான விஷயத்தை நித்தியமாக நினைச்சு பிரமை அடைகிறது தான் மோகம். மோகமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை தாண்டினா எந்த ராட்சசாவை நிகிரம் பண்ணா தெரியுமா? ராகம் துவேஷங்கிற ராட்சசர்களை எல்லாம் நிகிரம் பண்ணிவிட்டார். ராகம்ங்கிறது விருப்பு, துவேஷங்கிறது வெறுப்பு. ஒரு சாதனை பண்ணக்கூடியவனுக்கு விருப்பு வெறுப்பு பிடிச்சது பிடிக்காது ரெண்டுமே இருக்கப்படாது. அது மாத்திரம் இல்லை, யோகி சாந்தி சமாயுக்தா. இந்த ராமனுக்கு தர்மபத்னியாக கூட இருக்கக்கூடிய சீதையாருனால் சாந்தி தான். வாஸ்தவமாக ஒரு யோகி ஏகாந்தமாக தானே இருப்பார். அவருக்கு குடும்பம் ஏது, பத்னி ஏது, குழந்தை ஏது? அவருக்கு இருக்கக்கூடிய பத்னி யாருன்னா சாந்தி. அவர் பிரகாசிக்கக்கூடிய அயோத்தி ஹிருதயமாக இருக்கக்கூடிய அயோத்தி தகர அயோத்தி. அவர் வாஸ்தவத்தில் ஆத்மாராமராக இருக்க, ஆத்மாவிலேயே ரமிக்கக்கூடியவர்கள் தான் ஆத்மாராமர்கள். இந்த ஒரு ஸ்லோகம் ஆச்சாரியால் பகவத்பாதாளுடைய ஸ்லோகத்தை ஆதாரமாக வச்சுண்டு ஒரு கீர்த்தனையை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்துட்டார் சதாசிவ பிரம்மேந்திர. கொஞ்சம் அதை விஸ்தாரப்படுத்தி அந்த ஒரிஜினல் ஐடியா பகவத்பாதா சொன்ன ஐடியாவை கொஞ்சம் விஸ்தாரப்படுத்தி பேசியிருக்காள் தன்னுடைய கீர்த்தனையில். மோகமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை தாண்டினார்னு சொன்னார் பகவத்பாதா. நாம் எல்லாரும் மோகமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை தரணம் பண்ணுறதுக்கு கடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடியவன் விட்டாள் பிரம்மேந்திரா. மோக மகர்ணவ தரண காரி, மோக மகர்ணவ தரண காரி, ராகத்வேஷமுகாசுரமாதி கேலதி மம ஹிருதயே ஸ்ரீராம, கேலதி மம ஹிருதயே. என் கிரகத்தில் விளையாடுறார் சுவாமிங்கிற. எப்படி இருக்கார் அவர்? ஹிருதயமாக இருக்கக்கூடிய அயோத்தியில் பிரகாசிக்கிறார். ஆத்ம சாம்ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாக இருக்கார். பரமஹம்சர்கள் எல்லாரையும் உத்தாரணம் பண்ணக்கூடிய பிரபுவாக இருக்கார். சாந்தி விதேக சுதாசகாரி, சாந்தி விதேக சுதாசகாரி, தகர அயோத்தியா நகர விகாரி, பரமஹம்ச சாம்ராஜ்யோத்தாரி, பரமஹம்ச சாம்ராஜ்யோத்தாரி, சத்ய ஜானந்தரீரி, சத்ய ஜானந்தரீரி, கேலதி மம ஹிருதயே ஸ்ரீராம, கேலதி மம ஹிருதயே. சத்தியம் ஞானம் அனந்தம் தான் அவருடைய சுரூபம். அதனால்தான் உபனிஷத் சொல்ற போது சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மா யோ வேத நிஹிதம் குஹாயாம் பரமே வ்யோமன் சோஷ்ணுதே சர்வான் காம அன்சா. சத்தியம் ஞானம் அனந்தம் தான் பிரம்மத்துரிய சுரூபம்னு தைத்திரிய ஸ்ருதி சொல்றது. இப்படி அந்த ஆத்மாராமனா பகவான் ஹிருதயத்தில் உணரணும்னா இந்திரியங்களுக்கெல்லாம் ஜெயிச்ச தசரதனாக மாறணும். ஹிருதயமானது அயோத்தியா இருக்கணும். விரோதிகள் காமக்ரோதாதி எண்ணங்கள் எதுவும் உள்ள பிரவேசம் பண்ணாத அயோத்தியா இருக்கணும். பக்தி ஞானம்னு ரெண்டு பிரவாகம் ஓடணும். இவ்வளவு இருந்தால் போறாது. தனக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சுதர்மாச்சரணமாக இருக்கக்கூடிய கர்மாவால் மனச பரம பரிசுத்தம் பண்ணிண்டு அந்த சுத்தமான சித்தத்தில் பகவானுடைய பிராதுர்பாவம் ஏற்படும். அதான் ராமாவதாரம். அந்த ராமாவதாரம் எப்படி ஏற்பட்டது, எந்த சமயத்தில் ஏற்பட்டது, இதெல்லாம் பல ஸ்லோகங்களில் வால்மீகி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காள். ததோ யஜ்ஞே சமாப்தே து ருதூனாம் ஷட் சமத்யயுஹு ததஶ்சத்வாதசே மாசே சைஹித்ரே நவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்யே ஸ்வோச்சசம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாஹக்பதௌ இந்துனா சஹா ரோத்யமானே ஜகந்நாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா அஜனயத்ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம்
கௌஷல்யா சுஷுபே தேனே புத்திரேண அமித தேஜசா யதாவரேண தேவானா அதிதிஹி வஜ்ரபாணினா. முக்கியமான இடங்கள் எல்லாமே ராமாயணத்துல தகாரத்தை ஆரம்பிக்கிறதுன்னு ஆரம்பத்திலேயே முதல் நாளே சொன்னேன். இந்த அவதார கட்டமும் அப்படிதான், தத்தோ யஜ்யே சமாப்தே தூ ரிதூனாம் ஷட் சமத்யுகு. சாதாரணமா 10 மாசம்தான் மாத்திரு கர்ப்பவாசம், ஆனா இங்க பாயச பிரதானமாகி பாயசத்தை கௌசல்யே சுமித்ரே கைகேயி மூணு பேரும் சாப்பிட்ட பிறகு 12 மாசம் கழிச்சு பகவானுடைய அவதாரம். அதாவது பிதிருகர்ப்பம் 2 மாசம், மாதிருகர்ப்பம் 10 மாசம்னு கணக்கு. இங்கே பிதிருகர்ப்பத்துக்கு பிரமேயம் இல்லாமல் போனதுனால டைரக்டாக பாயச பிரதானத்தால் கௌசல்யம் முதலி தேவிகள் எல்லாம் கர்ப்பம் தெரிச்சதுனால அந்த கணக்கையும் சேர்த்து ரித்தூனாம் ஷட் சமத்யு 6 ரித்துக்கள் ஓடிப்பெடுத்து ததச்சத்வாதசே மாசே சைத்ரே, சைத்திர மாசத்தில் பகவானுடைய அவதாரம். சித்திர மாசம் இல்லை, சித்திரேன்னு நாம் சொல்கிறது சௌரமான கணக்கு. 2-3 முறைகள் உண்டு நம்ம தேசத்தில். சௌரமானங்கிறது தமிழ்நாட்டிலையும் கேரளத்துலேயும் சூரியன் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய கதியை வச்சுட்டு மாதம் மாறுறத தீர்மானம் பண்ணக்கூடிய ஒரு முறைக்கு சௌரமானம்னு பேர். ஆந்திரா கர்நாடகாலெலாம் பார்த்தீங்கன்னா சாந்திரமானம், அமாவாசையிலேருந்து அமாவாசை, அப்புறம் பௌர்ணமானம்னு பௌர்ணமியிலேருந்து பௌர்ணமி வடக்க அப்படி ஒரு கணக்கு இருக்குது. இந்த சௌரமானம் சாந்திரமானம் ரெண்டும் பிரசித்தமாக இருக்குது. தென்னிந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு தான், ஆந்திராவிலையும் கர்நாடகத்துலேயும் சாந்திரமானம், தமிழ்நாட்டிலையும் கேரளத்துலேயும் சௌரமானம். சௌரமானத்தை அனுஷ்டானம் பண்ணக்கூடிய நமக்கு கூட பகவானுடைய அவதாரங்களை விரதங்களையெல்லாம் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய சமயத்தில் சாந்திரமான கணக்கு தான் எடுத்துக்கணும்னு சாஸ்திரம். அதனால் சாந்திரமான கணக்கில் பங்குனி அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் பிரதமையிலேருந்து சித்திர அமாவாசை பரியந்தம் சைத்திர மாதம். அதனால்தான் சில வருஷங்கள் சித்திர மாதத்தில் ராமநவமி வரும், சில வருஷங்கள் பங்குனி மாதத்துலேயே வருது. இந்த விகாரி வருஷத்தில் பங்குனி மாதத்தில் வந்துடுச்சு. சார்வரி வருஷம் முழுக்க நான் பார்த்து மட்டும் ராமநவமி இந்த வருஷத்தில் இல்லை, அடுத்த வருஷத்தில் தான் வரணும். அப்படி ஏன் வருதுனாக்கா சைத்திர மாதம்தான் கணக்கு. சைத்திரே நவமிகே தித்தௌ, நவமி தித்தியில் பகவானுடைய அவதாரம். அஷ்டமி நவமி இந்த 2 திதிகளும் ஒரு சமயம் பகவான்கிட்ட போய் முறையிட்டாளாம், நாங்கள் இந்த திதிக்கிரமத்தில் இருந்து என்ன பிரயோஜனம், அஷ்டமி நவமின்னு பார்த்த உடனே ஒதுக்கி வச்சுடனா ஒரு காரியத்துக்கு பிரயோஜனம் இல்லை, நாங்கள் விலகிக்கிறோம், இனிமேல் ஒரு பட்சத்துக்கு 13 திதி இருந்தால் போதும். சுவாமி சொன்னால் கவலைப்படாதுங்கோ, உங்கள் 2 பேருக்கும் விசேஷமான ஒரு பெருமையை கொடுத்து அனுகிரகம் பண்ணுறேன்னு வாக்கு கொடுத்துட்டாள். அந்த வாக்கை ரட்சிக்கிறதுக்காக நவமியில் ராமாவதாரமும் அஷ்டமியில் கிருஷ்ணாவதாரமும். இதை சுவாமி தேசிகன் ஒரு இடத்துல சொல்கிற போது இந்த திதிகளுக்கு அதிதிகளுக்கு இருக்கக்கூடிய பெருமையை கொடுத்துட்டாரேன்னு சொன்னார். அதிதி தெய்வமாக பதிக்க சொல்லிருக்கோனோ வேதம், அதனால் அந்த பெருமையை கொடுத்துட்டாள். இன்னொரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும், மனுஷனுடைய திருஷ்டிகோணத்தில் தான் இந்த அஷ்டமி நவமி உதவாத திதி அப்படின்னு குறையாக இருக்கக்கூடியதுன்னு நினைக்கிறது மனுஷனுடைய திருஷ்டி கோணத்தில் தான். பகவானுடைய திருஷ்டி கோணத்தில் உயர்வு தாழ்வு வேண்டியது வேண்டாது உத்கிருஷ்டம் நிகிருஷ்டம் இப்படி வித்தியாசமே பார்க்கலை. அதனால்தான் ரொம்ப முக்கியமான 2 அவதாரங்கள், 10 அவதாரங்களில் ரொம்ப பிரதானமான 2 அவதாரங்கள் ராமாவதாரம் ஒன்றும் கிருஷ்ணாவதாரம் ஒன்றும். ராமாவதாரத்தில் நவமி திதியிலையும் கிருஷ்ணாவதாரத்தில் அஷ்டமி திதியிலையும் பண்ணாள் சுவாமி. நவமியில் ஏன் பகவான் ராமாவதாரம் பண்ணாளுங்கிறதுக்கு இன்னொரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு காரணம் பெரியவாள்லாம் சொல்லுவார். இந்த 9 எண்ணிக்கை இருக்க ரொம்ப ஆச்சரியமான ஒரு எண் அது. நீங்கள் எப்படி பெருக்கி போட்டாலும் தி சம் ஆஃப் த டிஜிட்ஸ் ஆஃப் எனி மல்டிபிள் ஆஃப் 9 வில் ஆல்வேஸ் ஈக்குவல் 9. 9, 2, 18, 1, 8, 9, 9, 3, 27, 2, 7, 9, 9, 4, 36, 4, 6, 9, 9, 5, 45, 4, 5, 9. எப்படி பெருக்கின்னு போனாலும் அந்த டிஜிட்ஸை கூட்டினேன்னா 9 தான் இருக்கும். கூடவும் கூடாது குறையவும் குறையாது. எதை கூட்டவும் முடியாதோ எதை குறைக்கவும் முடியாதோ அதுதான் மேத்தமேட்டிக்ஸில் இன்ஃபினிட்டி அப்படின்னு சொல்கிறோம். இன்ஃபினிட்டி ப்ளஸ் எக்ஸ் இஸ் ஸ்டில் இன்ஃபினிட்டி, இன்ஃபினிட்டி மைனஸ் எக்ஸ் இஸ் ஸ்டில் இன்ஃபினிட்டி. இன்னும் ரொம்ப ப்ரிசைஸாக சொல்லணும்னா டெண்டிங் டு இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாள். ஏன்னா இன்ஃபினிட்டி கெனாட் பி குவான்டிஃபைட்,
அதனால தான் பரபிரம்மத்தையும் இன்ஃபினிட்னு சொல்கிறோம். கூட்டவும் முடியாமல் குறைக்கவும் முடியாமல் இருக்கக்கூடிய ஒன்பதாவது திதியாக இருக்கக்கூடிய நவமியில் சைத்ரே நவமிகே திதௌ நக்ஷத்ரே அதிதி தெய்வத்யே, அதித்திய தேவதையாக கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னார். வால்மீகி தன்னுடைய நாயகன் ராமனை போல ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட், அவருக்கு இந்த சுத்தி வளைச்சி பேசவே தெரியாது. ஆனால் இந்த இடத்துல மாத்திரம் டைரெக்டாக நட்சத்திரத்தை சொல்லாமல் அதித்திய தேவதையாக கொண்ட நட்சத்திரம்னு சொன்னார். சாஸ்திரங்களில் பெரிவா என்ன சொன்னால், உன் நாமாவையின் நட்சத்திரத்தையும் நாலு பேருக்கு தெரியும்படியா பகிரங்கமாக சொல்லிவிடாத, வேண்டாதவன் இவனாவது ஒருத்தர் இருந்து விட்டான்னா நாம நட்சத்திர விவரங்களை வச்சுட்டு அபிசார பிரயோகம் பண்ணி உனக்கு ஏதாவது கேடு வரும்படியா ஏற்பாடு பண்ணிவிடலாம், அதுக்கு இடம் கொடுக்காதேன்னு சொன்னான். அதனால் அந்த தர்மத்தை அனுஷ்டானம் பண்ணி ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டு அவதாரத்தையும் அப்படி தான், நட்சத்திரத்தை டைரெக்டாக சொல்லலை. அங்கே எங்கேவ அஜன ஜென்மர்ச்சம்னார் கிருஷ்ணாவதாரத்தில், இங்கே நட்சத்திரே அதிதி தேவி தெய்வத்தையே, அதிதிய தேவதையாக கொண்டிருக்க நட்சத்திரம் புனர்வசு. இந்த புனர்வசூரை பகவான் அவதாரம் பண்ணார்னா அதுக்கு ரெண்டு முக்கியமான காரணங்கள். சாதாரணமாக மூணு விதமான யோகங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்தேன்னா மாறி மாறி வரும், அமிர்த யோகம், சித்த யோகம், மரண யோகம். இந்த புனர்வசுக்கு மரண யோகம் கிடையாது, அமிர்த யோகமும் சித்த யோகமும் தான் வரும், மரண யோகம் வராது. மரணத்துக்கு அப்பாற்பட்ட அமரமான பரமாத்மானான் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டினேன். அதோடு கூட புனர்வசு பார்த்தேன்னா ஒரு படகாட்டமாக இருக்கும் அந்த ரூபமானது. சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடப்பதற்கு நான் படகாட்டமாக இருக்கேன்னு காட்டினேன். இதை குலசேகர ஆழ்வார் முகுந்த மாலையில் ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகத்தை சொன்னேன். பவஜலதிகதானாம் துன்பவாதாகதானாம் ஸ்துத துகித்ருகளத்ரத்ராணபாரார்த்திதானாம் விஷம விஷயத்தோயே மஜ்ஜதாம் அப்ளவானாம் பவது சரணமேகா விஷ்ணு போதோ நராணாம். ஒரு பெரிய சமுத்திரம், சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தில் போய் ஒருத்தன் சிக்கின்னுட்டான். நாலு பக்கத்துலேயும் காற்று, புயல் காற்று வீசுறது, வங்காளத்தில் நேற்று கடித்த காற்றெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது பெரிய புயல் காற்றா துவந்தவாத்தாகத்தானா, யூ ஆர் பஃபெக்டட் பை கிராஸ் வின்ஸ் ஆன் ஆல் சைட்ஸ். துவந்தம்னா என்னன்னு கீழே ஒரு நாள் சொன்னேன்னு நினைக்கிறேன். பிடிச்சது பிடிக்காது, நல்லது கெட்டது, பிரியம் அப்பிரியம், சுகம் துக்கம், இது மாதிரி எதிர்ப்பதமாக இருக்கக்கூடிய பாவங்கள், பேர்ஸ் ஆஃப் டுவாலிட்டிஸ், அதுதான் துவந்தம்னு சொல்கிறது. துவந்தவாத்தாகத்தானா, அந்த காற்றுகள்லாம் அடிச்சுட்டே இருக்குது, எந்த பக்கத்தை கொண்டு போய் தள்ள போடுதுன்னு தெரியல. போராக்குறைக்கு கழுத்தில் பெரிய கல்லை வேற கட்டின்னு இருக்கான், கீழே தள்ளுறது இவனை, நீஞ்சி கரைக்கு வர முடியல. சுததுகித்ருகளத்ரத்ராணபாரார்த்திதானாம், சுதன்னா புள்ள, துகிதான்னு சொன்னால் பெண், கடத்திரம்னா பத்னி. இவாள்லாம் பாரம் இல்லை, இவாளை நாம தான் ரட்சிக்கிறோம். நாம இல்லைனா பத்னி என்ன பண்ணுவோம், நாம் இல்லைனா புள்ள என்ன பண்ணுவோம், பெண் என்ன பண்ணுவோன்னு தன் நிர்வாகத்தால் தன்னுடைய உழைப்பால் தான் இந்த குடும்பத்தை ரட்சிக்கிறோம், பரணம் பண்ணுறோம் நினைக்கிறானோனோ அந்த எண்ணம் தான் இவனுக்கு பெரிய பாறாங்கல்ல கட்டி கீழே அமுக்கிற மாதிரி இருக்கு. சுததுகித்ருகளத்ரத்ராணபாரார்த்திதானாம் விஷம விஷயத்தோயே, இது சாதாரணமாக நதி ஜலமாக இருந்தால் சாதாரண ஜலமாக இருக்கும், சமுத்திர ஜலமாக இருந்துட்டால் உப்பு ஜலம், இந்த உப்பு ஜலத்தை விட மோசமாக இருக்குது. இந்த சம்சாரமாக இருக்கக்கூடிய சாகரத்தில் விஷய சுக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டுதல் விஷஜலம் மட்டுமா இருக்கு. விஷம விஷகத்தோயே மஜ்ஜதாம், சரி இவ்வளவு சிரமத்துக்கு நடுவில் ஏதாவது ஒரு படகு இருந்தால் ஏறி கரைக்கு வந்து விடலாமே, என்ன படகே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அப்ளவானாம், ஒரே ஒரு படகு இருக்கு நான் சொல்றேன் பிடிச்சுக்கோன்னு விட்டார் ஆழ்வார். பவது சரணமே கஹா விஷ்ணு போதோ நராணாம், பகவான் நாராயணன் ஒரு படகு இருக்கு, அந்த விஷ்ணுவை போய் பிடிச்சிக்கோ, அவன்தான் உன்னை கரையேற்றி வைக்கணும், அந்த படகு தான் நான் அப்படின்னு காட்டுற மாதிரி படகு ரூபத்தில் இருக்கக்கூடிய புனர்வசு நட்சத்திரத்தில் நட்சத்திரே அதிதி தெய்வத்யே சோஹச்சசம்ஸ்தேஷு பஞ்சசு, அஞ்சு கிரகங்கள் உச்சமாக இருக்கிற போது பகவானுடைய அவதாரம். ஜோதி சாஸ்திரத்தில் சில லட்சணங்கள்லாம் சொன்னேன். ஒரு கிரகம் உச்சமாக இருக்கிற போது ஒரு குழந்தை பிறந்து விட்டாக்க அரிஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏக கிரகோச்ச ஜாதசிய சர்வாரிஷ்ட நிவாரகம்,
ரெண்டு கிரகங்கள் உச்சமாக இருந்துருச்சுனாக்க ஒரு பெரிய தலைவனாக இருப்பேன் சமுதாயத்தில். மூணு கிரகங்கள் உச்சமாக இருந்துட்டா ஒரு பெரிய ராஜ பதவியிலையோ மந்திரி பதவியிலையோ இருப்பேன். நாலு கிரகங்கள் உச்சமாக இருந்துட்டா பர தேசத்தை ஆளக்கூடிய சம்ராட்டா சக்கரவர்த்தியாக இருப்பேன். அஞ்சு கிரகங்கள் உச்சமாக இருந்தா உலகத்தை முழுக்க ஆளக்கூடிய ஏக சக்கரவர்த்தியாக இருப்பேன். இல்லை உலகம் முழுக்க வாழ்ந்தானும் உதறி எரிஞ்சுட்டு போகக்கூடிய பரம வைராக்கிய சம்பந்தனாக துறவியாக இருப்பேன். நீங்கள் உலக சரித்திரத்தில் பார்த்தேன்னா எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் மனுஷ சமுதாயத்துடைய சரித்திரத்தை பார்த்தேன்னா பல பேர் பல ராஜாக்கள் பல தலைவர்கள் உலகத்தை முழுக்க தனக்கு வசமாக கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டவா உண்டு. ஆனால் அந்த ஆசை ஒத்தருக்கு கூட நிறைவேறலை. ஏதாவது ஒரு சில தேசங்களாவது இவருக்கு வசப்படாமல் கட்டுப்படாமல் தான் இருந்திருக்கு. அது யாராக வேணால் இருக்கட்டும், அலெக்சாண்டர் தி கிரேட்லேருந்து ஜெங்கிஸ்கான்லேருந்து நெப்போலியன்லேருந்து 20வது நூற்றாண்டில் அடோல்ஃப் ஹிட்லர்லேருந்து எத்தனையோ பேர் எல்லாத்தையும் தனக்கு வசப்படுத்தணும்னு நினச்சா வசப்படுத்திக்க முடியல. பகவான் ஒருத்தன்தான் சர்வலோகங்களுக்கும் நாயகனாக இருக்கக்கூடியவன். அதனால் அவனுக்கு தான் ஜெகந்நாதா அப்படின்னு, பகவானுக்கு தான் ஜெகந்நாதன் பேர், பரமேஸ்வருக்கு தான் ஜெகதீஷன் பேர். வேற ஒருத்தருக்கு ஜெகந்நாதன் நமக்கு பேர் வைக்கலாம், பகவானுடைய பேரால் இப்படி வச்சுப்பாடு இருவரை. ஜெகத்துக்கு முழுக்க நாதனாக ஜெகத்துக்கு முழுக்க அதீஸ்வரனாக ஒரு மனுஷன் இருக்க முடியாது. அதனால அஞ்சு கிரகங்கள் உச்சமாக இருக்கிறதுனால இந்த விஷயங்கள்லாம் ராமனு விஷயத்தில் பொருத்தம் நாம் தீர்மானம் பண்ணப்படாது. ஜோதிஷாஸ்திரத்தை வச்சுண்டு பகவானை கணனம் பண்ணப்படாது. பகவான் சர்வ சக்கரவர்த்தியாக சர்வ லோகங்களுக்கும் ஏகநாயகனாக இருக்கான். அதனால ஜோதிஷாஸ்திரம் சத்தியம் நாம் தெரிஞ்சுக்கணும். இது ப்ராசஸ் ஆஃப் இன்ஃபுளன்ஸ், அது அப்படியே தி ஆர்டர் மஸ்ட் பி ரிவர்ஸ்ட். ஜோதிஷாஸ்திரத்துலேருந்து இன்ஃபர் பண்ணப்படாது, பகவானுடைய சரித்திரத்துலேருந்து ஜோதிஷாஸ்திரம் சத்தியம்னு இன்ஃபர் பண்ணும். அதே மாதிரி உலகத்தை முழுக்க வாழ்ந்தான்னு உதவி எரிஞ்சுட்டு போகக்கூடிய துறவியாகவும் இருந்திருக்கார் ராமாவதாரத்தை. டெக்னிக்கலி கிரஸ்தராக வெள்ள வேஷ்டியில் இருந்தாலும் கூட ஒரு பெரிய துறவி எப்படி தியாகம் பண்ணுவாரோ அப்படிதானே ராஜ்யத்தை விட்டுட்டு ஒரே க்ஷணத்தை விட்டுட்டு வந்தாரே, ஒரு முகத்தில் ஒரு சுழிப்பு கூட இல்லையே. இதுதான் பிரம்மனிஷ்டாள் பாகவதத்தை சொல்கிற போது ஒரு பெரிய யோகி தியாகம் பண்ணுற மாதிரி தியாகம் பண்ணாரே. எஸ் சத்ய பாஷ பரிவீத பிதுர் நிதேசம் ஸ்தைனஸ்ய சாபி சிரசா ஜகிருகே சபார்யா ராஹஜ்யம் ஸ்ரீயம் பிரணயினஹா சுகிருதோ நிவாசம் தியக்த்வா யயுவனம் அசூனிவ முக்தசங்கஹா. முக்தசங்கன போல விட்டார். அப்படி அஞ்சு கிரகங்கள் உச்சமாக இருக்கக்கூடிய சமயத்தை சோச்ச சம்ஸ்தேஷு பஞ்சசு கிரகேஷு கர்க்கடே லக்னே வாஹக்பதௌ இந்துநாசக. கடக லக்னம் குருச்சந்திர யோகம் வாக்பதௌ இந்துநாசக. வாக்பதிங்கிறவர் தான் குரு, இந்துங்கிறது தான் சந்திரன். குருச்சந்திர யோகம் குரு வாக்பதௌ இந்துநாசகா புரோத்யமானே ஜெகந்நாதம் சர்வலோக நமஸ்கிருதம். பிறக்கிற பொழுதே ஜெகந்நாதன் ஒரு பதம், சர்வலோக நமஸ்கிருதன்னு ஒரு பதம். உலகம் முழுக்க யாருக்கு நமஸ்காரம் பண்ணுமோ அவர் தான் சர்வலோக நமஸ்கிருதன். இது மாதிரி உலகத்தில் யாராவது ஒருத்தர் இருந்திருக்காடா நினச்சி பாருங்க, எவ்வளோ ஒசந்தவராக இருந்தாலும் நமஸ்காரம் பண்ணாதவா யாராவது இருப்பா? உலகம் முழுக்க நமஸ்காரம் பண்ணது பகவான் ஒருத்தனுக்கு தான். தான் சர்வேஸ்வரனுங்கிறத வால்மீகி ராமன் சர்வேஸ்வரன்னு டைரெக்டாக அப்பட்டமாக எடுத்து சொல்லலையே தவிர பகவான் அவதாரம் பண்ணுற போதே தான் சர்வேஸ்வரனுங்கிற விஷயத்தை எடுத்துக்காட்டுறார். அதனால தான் வால்மீகியும் தன்னறியாமல் இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறார். தான் சொல்லணும்னு நினைக்காமலேயே பகவான் பரமாத்மா தான் ராமனாக வந்திருக்காருங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். புரோத்யமானே ஜெகந்நாதம் சர்வலோக நமஸ்கிருதம் கௌசல்யா அஜனயத்ராமம் சர்வலக்ஷண சம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரம் ஐஹிக்ஷ்வாகவர்தனு. கௌசல்யா தேவி சர்வலக்ஷணங்களோடு நிரம்பி இருக்கக்கூடிய இந்த பிரபுவை ஈண்டெடுத்தாள். சர்வலக்ஷண சம்யுதம்னு இருக்கு, எல்லா லட்சணங்களும் புரிஞ்சிருக்கக்கூடிய குழந்தைங்கிறது சாதாரணமான அர்த்தம். திலகன் வியாக்கியானத்தில் ரொம்ப அழகாக சொன்னாள், சர்வங்கிற சப்தத்துக்கு விஷ்ணுன்னு ஒரு அர்த்தம், சர்வ சர்வ சிவஸ்தானுகுன்னு வருதோனும் சஹஸ்நாமத்தில், அதனால விஷ்ணு அப்படின்னு ஒரு அர்த்தம். விஷ்ணு லட்சணத்தோடு அவதாரம் பண்ணி தாயாருக்கு தரிசனம் கொடுத்தாருன்னு அப்படி வியாக்கியானம் பண்ண. கௌசல்யா தேவி தன் குலதெய்வமாக இருக்கக்கூடிய ரங்கநாதனை கணக்கில்லாமல் பூஜை பண்ணிவிட்டாள். அவள் பண்ண ஆராதனத்துக்கு வரம்பே இல்லை. இவள் பண்ண பூஜை, இவள் பண்ண தபஸால பகவானே கடனாளியாக போயிட்டாளாம். இந்த கடனை எப்படி போக்கிக்கிறதுன்னு யோஜனை பண்ணாள்.
நம்ம இடத்துல இருக்கக்கூடிய பெரிய பொக்கிஷம் வைகுண்டம்தான். வைகுண்டத்தை கொடுத்துடலாமோன்னு நினைச்சார். வைகுண்டத்தை கொடுத்தா கூட, வைகுண்ட கோலத்தில் தரிசனம் கொடுத்தா கூட இந்த கடன் நிவர்த்தி ஆகாதுன்னு தோணிச்சு. சரி, இப்போ கௌசல்யா இருக்கக்கூடிய நிறையில வைகுண்டத்தை விட வசந்ததா அவை எதை நினைப்படினா, ஒரு புள்ள பிறந்தா இத்தனை நாளாக அவளுக்கு குழந்தை பிறக்கலையேங்கிற ஏக்கம் இருக்கணும். அதனால ஒரு புள்ள பிறந்துட்டா வைகுண்டத்தை விட வசதியாக நினைப்பாள், ஒரு புள்ளையை கொடுத்துடலாமோ நினைச்சார். அப்படியும் கடன் மிச்சம் இருக்கும்னு தோணித்தான். எந்த விதமான குறையும் இல்லாமல் நல்ல மேதாவிலாசம், நல்ல ரூபலாவண்யம், தீர்க்கமான ஒரு ஆயுசு, நல்ல சாமுத்ரிகா லட்சணங்கள், தேஜஸ், வீரியம், சௌரியம், பராக்கிரமம், சகல குணங்களும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையை கொடுத்துடலாம்னு நினைச்சாள். அப்படியும் கடன் மிச்சம் இருக்கும்னு தோணித்தான். சரி, வைகுண்டத்தையும் கொடுத்து ஒரு பிள்ளையும் கொடுத்து சர்வலட்சணங்களும் பொருந்திருக்கக்கூடிய குழந்தையை கொடுத்தா கூட கடன் மிச்சம் இருக்கே, இதுக்கு மேலே என்ன கொடுக்கறதுக்கு, தான் தன்னையே கொடுத்துடலாம்னு நினைச்சார். அப்படியும் கடன் நிவர்த்தியாகிறதா தெரியல. மூணையும் சேர்த்து கொடுத்து விடலாம்னு நினைச்சாராம். தன்னையே கொடுப்போம், தானே பிள்ளையாக வந்து பிறப்போம், சர்வலட்சணங்கள் நிரம்பி இருக்கக்கூடிய குழந்தையாக இருப்போம், வைகுண்ட கோலத்தில் தரிசனம். கிருஷ்ணாவதாரத்தில் தேவகி வசுதேவர் ரெண்டு பேருக்கும் தரிசனம், ராமாவதாரத்தில் கௌசல்யக்கு மாத்திரம் வைகுண்ட கோலத்தில் திவ்ய தரிசனம். 1008 உபநிஷதங்கள் பகவானை சூழ்ந்து ஸ்தோத்திரம் பண்ணுவதற்காக 1008 திவ்ய ரூபலாவண்ய ஸ்திரீகளாக சூழ்ந்து நிற்க, நாரதாதிகளெல்லாம் பகவத் தரிசனத்தால் ஏற்பட்ட ரோமாஞ்சமடைந்த சரீரத்தோடு அவனை ஸ்தோத்திரம் பண்ணி நிற்க, நித்தியசூரிகளெல்லாம் அவனுடைய அனந்த கல்யாண குணங்களை கானம் பண்ண, அம்பரீஷாதிகளெல்லாம் ஜெயா விஜய் பவா என்று கோஷணம் பண்ண, நடுவில் தேஜோமயமாய் சர்வேஸ்வரனான பிரபு, அப்பிரமேயன், ஆபத் பாந்தவன், ஆஸ்ரித வத்சலன், தீனபந்து, பக்த பக்ஷபாதி, சர்வலோக சரண்யன், புண்ணியஸ்லோகன், புராண புருஷன், பரந்தாமன், சர்வேஸ்வரன், பிரகாசிக்கிறாள். சிரஸுக்கு மேலே நவரத்ன கஜிதமான ஸ்வர்ண கிரீட்டம், விசாலமான லலாட்டம், ஊர்த புன்றம், கருணா கட்டாட்சம், கமனீயமான காத்திரம், கோமலமான வதனம், உன்னதமான நாசிகே, மந்தஹாசம், மகர குண்டலம், குறுகிய கண்டம், திரண்ட தோள்கள், விஸ்தாரமான வக்ஷஸ்தலம், ஸ்ரீவத்சம், கௌஸ்துபம், வனமாதே, முக்தாகாரம், வைஜெயந்திஹாரம், துளசிதாமா, மகாலட்சுமி வாசம், சதுர்புஜ சேவை, சங்கம், சக்கரம், கதை, பத்மம், ரத்ன கங்கணங்கள், திவ்ய ஆபரணங்கள், அஞ்சு விதமான சந்தனங்களால பூசப்பட்ட திருமேனி, கார்முகில் வந்தம், குறுகிய இடுப்பு, ரத்ன காஞ்சி, ஸ்வர்ண ஒட்யானம், பட்டு பீதாம்பரம், கால்த சலஞ்சலம், சப்திக்கக்கூடிய திவ்ய நூபுரங்கள், யோகி தேயமான, கங்கா ஜனகமான, சர்வாபன் நிவாரகமான, சர்வசம்பத்பதமான, முமுட்சு மிருக்கியமான, முக்தானுபாவியமான, ஸ்ரீநிகேதனமான, மங்களச்சரணம், சங்கரேகே, சக்கரரேகே, அங்குஷரேகே, வஜ்ரரேகே, இப்பேற்பட்ட திவ்ய கோலத்தில் அந்த கர்ப்ப கிரகத்தில் பிரசூதி கிரகத்தில் தாயாருக்கு மாத்திரம் திவ்ய தரிசனம். கௌசல்யா அஜனகிரமம் சர்வலக்ஷணசம்யுதம் விஷ்ணோரர்த்தம் மகாபாகம் புத்திரமைக்ஷ்வாகவர்தனம் கௌசல்யா சுஷுபே தேனே புத்திரேன அமித தேஜசாக கௌசல்யா சுஷுபே தேனே. விஷ்ணுவுடைய ஒரு அம்சம் புரிந்திருந்தா, விஷ்ணோர் அர்த்த சமன்விதம், விஷ்ணுவில் பாதி பாதினா மேத்தமேட்டிக்கல் டிவிஷன், உடனே ஒன்றுக்கு கேடு ரெண்டு அப்படின்னு கணக்கு போடப்படாது. அதாவது பூர்ணமாக பகவான் தன்னுடைய வைபவத்தை, தன்னுடைய பராக்கிரமத்தை, தன்னுடைய ஈஸ்வர சுரூபத்தை காட்டி கொடுத்த அவதாரம் கிருஷ்ணாவதாரம். ராமாவதாரத்தில் மனுஷனாகவே இருந்ததுனால விஷ்ணோர் அர்த்த சமன்விதம். கௌசல்யா சுஷுபே தேன புத்திரேன அமித தேஜசா, அந்த பகவானுடைய தேஜஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே முடியல. அந்த தேஜஸ்ஸால் ஜொலிக்கிறாளாம். தேவர்களுக்குள்ள மூத்தவராக இருக்கக்கூடிய இந்திரனை ஈண்டெடுத்து அதிதி எப்படி பிரகாசிச்சாலோ அந்த மாதிரி, யதாவரே ந தேவா நாம் அதிதிஹி வஜ்ரபாணினா. இந்த கம்பர் சொல்ற போது, ஆயிடை பருவம் வந்தடைந்த மாவிருபுவி மகன் மகிழ்வினோங்கிட வேய் புனர் பூஷமும் விண்ணுலோர் புகர் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவேகே சித்தரும் இயக்கரும் தெரிவை மார்களும் நித்தரும் முனிவரும் வித்தக முனிவரும் தத்துழில் ஒழிந்து நீள் தருமமோங்கவே நித்தரு முறைமுறை நெருங்கியார்புற தத்துழல் ஒழுந்து நீள் தருமமோங்கவே
ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் கிடந்து அருமறை குணர்வரும் அவனை அஞ்சனக் கொடுந்து எழில் காட்டும் ஜோதிகி திருவுறப்பயந்தனை திருங்கொள் கோசலிகி. உலகத்துக்கெல்லாம் ஞானமா இருக்கக்கூடிய வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஆத்ம ஜோதிஷியை ஈண்டெடுத்தாள். இப்படி ஒரு குழந்தை அடையணும்னா அவன் என்ன பாக்கியம் பண்ணியிருக்கணும், என்ன புண்ணியம் பண்ணியிருக்கணும், அதனால தான் திறங்கொள் கோசலின்னு தனியாக ஒரு பதம் போட்டேன். அடுத்த நாள் இன்னைக்கு புஷ்யத்தில் பரதோ நாம கைகே யாம் ஜக்யே சத்ய பராக்கிரமஹா மீது ரெண்டு பேரையும் சொல்கிற போது கௌசல்யாதேவி ஈண்டெடுத்தாள் ராமனி. அத லக்ஷ்மண சத்ருகனோ சுமித்ரா அஜனகசுதோன்னு பின்னாடி சொல்ல போகிறேன். ஆனால் வர்ணனை ஈண்டெடுத்தாள் கைகேயின்னு சொல்லாமல் சத்தியபராக்கிரமனாக இருக்கக்கூடிய பரதன் கைகேயுடைய கர்ப்பத்தில் வந்து பிறந்தார் விட்டார். வால்மீகிக்கு என்ன மனசில் என்ன தோணித்தோ என்னமோ தெரியல. இப்பேற்பட்ட பாகவதோத்தவனை கைகேயை ஈண்டெடுத்தாள்னு சொல்கிறதுக்கு அவருக்கு மனசு வரல. இவராக வந்து கைகேயி கர்ப்பத்தில் பிறந்து விட்டார், அவதாரம் பண்ணி விட்டார் விட்டார். ஆனால் எந்த விதமான குறையும் கைகேயிடத்தில் சொல்லப்படாது. அவளால் தான் நமக்கு ராமாயணங்கிற ஒரு பெரிய மகைத்திகாசம் கிடைச்சிருக்கு. கம்பர் என்ன பண்ணிவிட்டார், ஆசையும் விஷும்பும் நின்று அமரர்த்தர வாசவன் முதலினோர் வணங்கி வாழ்த்துற பூஷமும் மீனமும் பொதிய நல்கின மாஷரு கேகையன் மாது மைந்தனிகி. குற்றமில்லாத கைக்கு ஈண்டெடுத்தாள். மாஷரு கேகையன் மாதுன்னு ஒரு விதமாக அண்மையின் பண்ணோம் இல்லை, கேகையன் மாது மாஷது மைந்தனை நல்கினாள்னு அப்படியும் அர்த்தம் பண்ணலாம். குறையே சொல்ல முடியாத உத்தமமான ஒரு பாகவதோத்தமனை ஈண்டெடுத்தாள் கைகேயி. அது வந்து மீன ராசி புஷ்ய நட்சத்திரம், அதனால்தான் பூஷமும் மீனமும் பொலிய நல்கினாள். மீன லக்னே பிரசன்னதீகின்னு விட்டார். பிரசன்ன சித்தத்தோடு இருக்கக்கூடிய பரதன் கைகேயி கர்ப்பத்தில் வந்து பிறந்தாள். அத லக்ஷ்மண சத்ருக்னௌ சுமித்ரா அஜனகத்ஸுதௌ. லக்ஷ்மணன் சத்ருக்னன் ரெண்டு குழந்தைகளை சுமித்ரா தேவி ஈண்டெடுத்தாளாம். மறுநாள் ஆயில்யத்தில் நாலு குழந்தைகளும் பகவான் சர்வேஸ்வரனுடைய நாலு கைகளோட அதைப்போல பிரகாசிக்கிறாள்னு ஒரு கவி சொன்னார். லோகானந்த முகுந்தஸ்ய சத்வாரைவ பாகவஹ. பகவான் அவதாரம் பண்ணுற போது தேஹேவதுந்து பயோனேதுகு புஷ்பவிருஷ்டிச்சகாட்சுதா உற்சவச்ச மகானாசீத் அயோத்தியாயாம் ஜனாகுலஹா. தேவ துந்துபி வாத்தியங்கள்லாம் முழங்கித்தாம், ஆகாசத்திலேருந்து புஷ்பவிருஷ்டி வர்ஷிக்கிறது, ஒரே கோலாகலமாக இருக்குது அயோத்தி முழுக்க. அந்த உற்சவம் எப்படி இருந்தது எனக்கு சொல்ல தெரியல. மகான் ஆசீத்துட்டார் வால்மீகி. நல்ல சங்கீத வித்வான், ரொம்ப நாள் பாடி அனுபவம், நல்ல கம்பீரமான ஒரு ராகம், தோடி கல்யாணி காம்போஜி சங்கராபரணம் எதிராபரணம் ஏதோ ஆபரணம் ஏதோ ஒரு கணம் ஏதோ ஒரு கணம்னா எப்படி இருக்குன்னு அவருக்கும் தெரியறது, கேட்குறவாளுக்கும் தெரியறது. அன்றைக்கி என்னமோ சாரீரம் சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்கிறது, அப்படி மேலே கைகாட்டி விடுறாரு பாருங்க. இதுக்கு மேலே போனால் இந்த தோடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இன்றைக்கி சாரீரம் அவ்வளோதான் ஒத்துழைக்கிறது. அந்த மாதிரி இதுக்கு மேலே சொல்ல முடியல. என்னால் உற்சவச்சமகாசீத்து அயோத்தியாயாம் ஜனாகுலகா. சாதாரணமாக நம்ம குடும்பங்களில் ஒரு குழந்தை பிறந்தாலே பரம சந்தோஷமாக இருக்குது. ஒரு சக்கரவர்த்தியுடைய கிரகத்தில் பிறந்தால் எப்படி இருக்கும், அதுவும் 60,000 வருஷங்களுக்கு அப்புறம் குழந்தை இல்லைன்னு ஏங்கிற தசரதற்கு பிறந்தால் எப்படி இருக்கும், அதுவும் சர்வேஸ்வரனே வந்து அவதாரம் பண்ணால் எப்படி இருக்கும், கல்பனை கூட பண்ணி பார்க்கறது கஷ்டம். உடனே என்ன பண்ணாலாம், 11வது நாள் இன்னைக்கு நாமகரணம் குழந்தைக்கு, பிறந்த உடனே ஜாதகர்மா அப்புறம் நாமகர்மா நிறைய ஏராளமாக தானங்கள்லாம் கொடுத்தாள் தசரதன். குழந்தை பிறந்த உடனே ஸ்நானம் தானம் இது ரெண்டையும் சொல்லியிருக்க. மீதி காலங்களில் ஸ்நானத்துக்கு காலம் உண்டு, கார்த்தால 3 மணிக்கு முன்னாடி ஸ்நானம் பண்ணக்கூடாது, அஷ்டமிச்சப்பமும் ஸ்நானம் பண்ணக்கூடாது. அஷ்டமிச்சப்பறம் ஸ்நானம் பண்ணும்படியாக ஒரு நிர்பந்தம் வந்துட்டால் யாராவது ஒரு பிராமணன்ட்டு அனுமதி வாங்கிட்டு ஸ்நானம் பண்ணு, இதுவே ஒரு வடக்கேற்றி வச்சுட்டு ஸ்நானம் பண்ணு, அதுவா தீபசன்னிதம்னு சொல்லியிருக்காள் சாஸ்திரங்களில். நான் வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, எங்கேயோ வெளியிலேருந்து வந்தால் ரொம்ப புழுக்கமாக இருந்து சரீர சௌரியத்துக்காக ஸ்நானம் பண்ணால், ராத்திரி 8 மணிக்கு ஸ்நானம் பண்ணால் பாத்ரூமில் லைட்டு போட்டுருந்தானே ஸ்நானம் பண்ண வேண்டியிருக்கு. தீபசன்னிது இப்போ இருக்கக்கூடிய உலகத்தில் தீபசன்னிதி தானாக அமைஞ்சு போயிடுறது. இந்த விதிக்கு சில விளக்குகள் உண்டு.
கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறது மாத்திரம் காத நியமம் கிடையாது. முட்டாள் எப்போ வேணா ஸ்நானம் பண்ணலாம். ந காத நியம கஷ்டிது கங்காம் பிராபிய சரித்வராம். அதே மாதிரி சில ஸ்தல விசேஷங்கள் குருவாயூரில் கார்த்தால 3 மணிக்கு நிர்மால்ய தரிசனம் சுவாமி தரிசனம் பண்ணோம்னா 3 மணிக்கு பின்னாடி ஸ்நானம் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார் உபன்யாசத்தில். படிக்கிறேந்து ஏந்து அப்படியே போகலாமா சுவாமி சன்னதிக்கு? அங்கே 1 மணிக்கே ஸ்நானம் பண்ணாதான் அங்கே போய் கியூவில் நிற்கிறதுக்கு சரியாக இருக்கும். அது விதிவிலக்கு. அதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்துவிட்டா குழந்தை எப்போ வேணால் பிறக்கலாமோ, ராத்திரி 12 மணி 1 மணி 2 மணி எப்போ வேணால் குழந்தை பிறக்கலாமே. பிறந்த உடனே பக்கத்தில் ஏதாவது ஒரு ஏரியோ குளமோ இருந்தால் குதித்து அவகாக ஸ்நானம் பண்ணுன்னுட்டேன். முங்கி ஸ்நானம் பண்ணணும். அப்படியே தலை முங்கும்படியாக குதித்தால்தான் அவகாக ஸ்நானம்னு பேர். அப்படி குதித்து ஸ்நானம் பண்ணுற போது ஜலம் தெறிக்குமோனு மேலே எந்த தூரத்துக்கு ஜலம் தெறிக்கிறதோ அந்த அளவுக்கு பிதர்கள்லாம் திருப்தி அடைகிறாளாம். அமாவாசைக்கு அமாவாசை மறுபடியும் எல்லையும் ஜலத்தையும் வாரி இறக்கிறதுக்கு 100 வார்சு உருவாயிடுச்சுன்னு சந்தோஷப்படுறாளாம். நிறைய தானம் பண்ண சொல்லியிருக்காள். குழந்தை பிறந்துவிட்டா அப்பா அம்மாவுக்கு அந்த கோத்திரத்தில் இருக்கிறவா எல்லாருக்குமே 10 நாள் தீட்டு வந்துடுமோனோ அன்னைக்கு மாத்திரம் தானம் கொடுக்கக்கூடிய ஒரு சௌரியம் ஏற்படணுங்கிறதுக்காக அன்னைக்கு மாத்திரம் விதிவிலக்கு சொன்னேன். குழந்தை பிறந்த உடனே அன்னைக்கே தானம் பண்ணிவிடணும். தர்மசாஸ்திரங்கள்ல இப்படிலாம் நுட்பங்கள்லாம் சொல்லியிருக்கா. இவர் எப்படி தானம் பண்ணால் அதத பிராமணான ரத்னௌகம் அமிதம் பகு. நிறைய ரத்னங்கள், ரத்னம்னா 1-2 இல்லை, ஏதோ ஒரு அலங்காரமாக ஒரு பெட்டியில் வச்சு இந்த ஜுவல்லரி ஸ்டோரில் கிடைக்குமே அந்த மாதிரி இல்லை. கையில் கும்பாச்சியாக எடுத்து ஏதோ அரிசி எடுக்கிற மாதிரி பருப்பு எடுக்கிற மாதிரி பெரிய நாழியிலேருந்து எடுத்தாக்கே எவ்வளோ வருதோ கையில் வரத நிறைய, அது மாதிரி நிறைய கைப்பிடி ஒவ்வொரு பிராமணனுக்கும். ரத்னௌகம் அமிதம் பகு, ரத்னௌகம்னு சொன்னாலே வசந்த ரத்னம்னு அர்த்தம். அமிதம் எத்தனை ரத்னம் கொடுத்தாருன்னு கணக்கு சொல்ல முடியல. அதை பல முறை கொடுத்துருக்கார், பல பேருக்கு கொடுத்துருக்கார். அதத பிராமணான ரத்னௌகம் அமிதம் பகு தேசம் ஜென்ம கிரியாதி நீ சர்வகர்மாணி அகாரயத்து. சாஸ்திர பிரகாரம் இந்த குழந்தை பிறந்த உடனே செய்ய வேண்டிய ஜாதகர்மா, 11வது நாள் செய்ய வேண்டிய நாமகர்மா, இது எல்லாத்தையும் விடாமல் சரியாக அனுஷ்டானம் பண்ணாலாம். நாமகர்ணம் பண்ணும் வசிஷ்டத்தை பிரார்த்திச்சிருக்க. எப்படி நாமகர்ணம் பண்ணுறது? ஒரு க்ஷணகாலம் பிரமிச்சு நின்னாலாம். இதெல்லாம் வால்மீகி டைரக்டாக சொல்லலை. ராமர்னு நாமகர்ணம் பண்ணாள் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தில் சொல்லிட்டு போயிட்டேன். ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம் பரதம் கைகை சுதம் சௌமித்ரிம் லக்ஷ்மணமிதி சத்ருக்னம பரம் ததா. இப்படிதான் ஸ்லோகம் இருக்கு. ஒரே ஸ்லோகத்தை முடிச்சுட்டார் நாமகர்ணத்தை. காளிதாசன் ரொம்ப ரசமா அனுபவிச்சார் ரகுவம்சத்துல. பக்கத்துல வந்து நிற்கிறார் வசிஷ்டர். இந்த குழந்தைக்கு எப்படி நாமகர்ணம் பண்ணுறது? ஒரு விதத்துல பார்த்தா நாமம்னு சொல்லக்கூடிய பேரு, ரூபம், தேசம், காலம், இந்த உபாதிகள் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட சுத்த பிரம்மம். இன்னொரு விதமாக பார்த்தேன்னா, சகுண பிரம்மமாக பார்த்தேன்னா, ஆயிரக்கணக்கான நாமாக்களுக்கு உரியவனாக இருக்காள். சகசிரநாமனே புருஷாக சாஸ்வதே சகஸ்திரகோடி யுகதாரிணி நமகான்னு சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான நாமாக்களுக்கு உரியவனாக இருக்காள். இதே மாதிரி ஒரு டைலமாக தான் கர்காச்சாரியாளுக்கு பாகவதத்தில், கிருஷ்ணனுக்கு பலராமனுக்கு 2 பேருக்கும் நீங்கள் உங்கள் வாக்காலும் நாமகரணம் பண்ணணும்னு பிரார்த்திச்சார் நந்தகோபர். மாட்டுக்கொட்டில் ரகசியமாக குழந்தைகளை கொண்டு வந்து வச்சிருக்கா. யாருக்கும் தெரியாமல் கோபியமாக நடக்கிறது நாமகரணம். இந்த பட்டத்திரி இந்த டைலமாக ரொம்ப அழகாக ஒரு ஸ்லோகத்தில் சொன்னேன். கதமஸ்ய நாம குர்வே சஹசிரநாம் நகாஹ்யனந்தனாம் நோவா இதி நூனம் கர்க முனிஷ்சக்ரே தவ நாம நாம ரகசி விபோ. எப்படி நாமகரணம் பண்ணது தெரியாமல் பிரமிச்சிருக்கிற போது வசிஷ்டரை பார்த்து இந்த பகவானுடைய சரீரமே கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி இருந்தான். ரொம்ப அபிராமமாக இருக்குது பகவானுடைய சரீரம். அபிராமம்னா மனசை கவரக்கூடியதாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குதுன்னு அர்த்தம். அபிராமனாக இருக்கேனே அபிராமன்னு பேர் வைக்கப்படாதா அப்படின்னு தூண்டி விடுற மாதிரி இருக்கா. ஆனால் வசிஷ்டர் திரிகாலஞானி. இந்த நாம குழந்தை அழைக்கிறதுக்கு ஒரு பேராக மாத்திரம் இருக்க போகிறது இல்லை. உலகத்தெல்லாம் கரையேற்றி வைக்கிறதுக்கு தாரக நாமாவாக இருக்க போகிறது. அதனால தான் இந்த நாமாவை ரொம்ப சங்கரகமாக சொல்லணும். கொஞ்சம் 4 அக்ஷரமாக பேடுறது அபிராமன்னு சொன்னால், 4 அக்ஷரமாக சொன்னால் அது ஏதாவது குறுக்கி அபின்னு கூப்பிட்டுட்டா என்ன பண்ணுறது? அதனால இனிமே கொடுக்க முடியாமல் அபிர்வேட் பண்ண முடியாத ரூபத்தை நாமே கொடுத்துடணும்னு அந்த அபிராமமாக இருக்கக்கூடிய சரீரத்தை பார்த்து அதனால் தூண்டப்பட்டு
ராமன்னு நாமகரணம் பண்ணாலாம். ராமயித்யபிராமேணே வபுஷா தஸ்ய சோதிதஹ நாமதேயம் குருச்சக்ரே ஜகத் பிரதம மங்களம். வசிஷ்டர் அந்த வம்சத்துக்கு முழுக்க குரு, குருவுடைய பேரை சொல்லப்படாதோனோ அதனாலதான் ஸ்லோகத்தையும் நாமதேயம் குருச்சக்ரே ஜெகத் பிரதம மங்களம், உலகத்துக்கெல்லாம் முதல் மங்களமா இருக்கக்கூடிய ராமநாமாவ குழந்தைக்கு நாமகரணம் பண்ணி சூட்டினாள். இந்த நாமா ரொம்ப ரொம்ப வசத்தியான நாமா. நமக்கு ராமாயண பிரபஞ்சத்துக்கு நடுவில் ராமநாமாவுடைய பிரபாவத்தை பார்க்கறதுக்கு அவகாசம் சுஷ்கமாக தான் இருக்கும். இந்த சுஷ்கமாக இருக்கக்கூடிய காலத்தில் ஒரு சில விஷயங்கள் மாத்திரம் ஸ்ரோதாக்களோடு பகிர்ந்துக்கிறேன். ஞானானந்த சுவாமிகள்ங்கிற பெரிய மகான் திருக்கோயிலூரில் இருந்தால் அவள் ஒரு கதை சொல்லுவார். 100 கோடி ஸ்லோகங்கள் இந்த ராமனுடைய சரித்திரம் தேவலோகத்தில் இருக்கக்கூடியது, 100 கோடி பிரவிஸ்தர்னு இருக்கு. தேவர்கள் மனுஷர்கள் அசுரர்கள் 3 வர்க்கத்தை சேர்ந்தவாளும் பரமேஸ்வரன்ட்ட போனாலும் எங்களுக்கு இந்த ராமாயணத்தை கொஞ்சம் பிரித்து கொடுங்கோன்னு ஈக்குவலாக பிரித்து கொடுத்தா என்னாச்சு, 3 ஆக வகுத்த பொழுது ஒவ்வொருத்தருக்கும் 33,33,33,333 ஸ்லோகங்கள், ஒரே ஒரு ஸ்லோகம் மிச்சம் இருக்குது. அந்த ஸ்லோகம் 32 அக்ஷரங்கள் கொண்ட அனுஷ்டும் விரத்தமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு கொசுறு கட்டாள். 10 அக்ஷரங்களை கொடுத்துட்டு 2 அக்ஷரம் மிச்சம் இருக்குது, சாரமாக இருக்க அக்ஷரத்தை தானே வச்சுன்னு விட்டாலாம் பரமேஸ்வரன், அதான் ராமாங்கிற 2 அக்ஷரங்கள். அதனால தான் சகஸ்ரநாமத்தை முழுக்க சொன்ன பலன் ராம ராம ராமான்னு சொல்லிவிட்டா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரானனே. பகவன் நாமா எல்லா நாமாக்களுமே காப்பாற்றும் அந்த ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் இந்த ராமநாமாவுக்கு தான் தாரக நாமா அப்படின்னு பேர். தாரகம்னா எது கரையேற்றி வைக்குமோ, சம்சாரமாக இருக்கக்கூடிய சமுத்திரத்தை கடப்பதற்கு எது காரணமாக இருக்குமோ அதுக்கு தான் தாரகநாமான்னு பேர். அந்த தாரகநாமாவை அனவரதம் கீர்த்தனம் பண்ணி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு தாரகேஸ்வரன் ஒரு பேர். அதனால தான் தாரகேஸ்வரங்கிற இடம் தான் தட்சிணேஸ்வர்னு ஒரு இடம், தாரகேஸ்வர்னு ஒரு இடம். இது ரெண்டும் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட ரொம்ப சம்பந்தப்பட்ட இடமா இருக்கு வங்காளத்தில். தாரகம் தாரகம்னு சொன்னால் எது கரையேற்றி வைக்குமோ அது தாரகம். வேதாந்த சாஸ்திரத்தில் பிரணவம்னு சொல்லக்கூடிய ஓம்காரத்தை தாரம்னு சொல்லுவார். பக்தி மார்க்கத்தில் இந்த ராமநாமாதான் தாரகம். இதை அனவரதம் கீர்த்தனம் பண்ணின்றிருக்காள் பரமேஸ்வரன். யதாவர்ணயத்கர்ணமூலேந்தகாதே சிவோ ராம ராமேதி ராமேதி காஷ்யாம் ததேகம் பரம் தாரகம் பிரம்மரூபம் பஜேகம் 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 பஜேகம். அந்த தாரகம் பிரம்மமாக இருக்கக்கூடிய ராமன் நான் பஜிக்கிறேன் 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 பஜிக்கிறேன்னு ஒரே ஸ்லோகத்தை 4 முறை பகவத் பாதாள் சொல்லிவிட்டார். பட்டத்ரி தன்னுடைய குரு ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காருன்னு தெரிஞ்சுட்டு அவரை பார்க்கறதுக்காக போனார். அந்த குருவுக்கு உடம்பெல்லாம் ஆடி போயிடுத்து, இனிமேல் நாம் ரொம்ப நாள் இருக்க போதில்லேன்னு தெரிஞ்சு போயிடுத்து. அப்போ ஒரு ஸ்லோகம் சொல்ல ஆரம்பித்தாலாம் பட்டத்ரியுடைய குரு. காயே சீததி கண்டரோதி நிகபே குண்டே ஜவாணீபதே ஜிம்மாயாம் திருஷி ஜீவிதே ஜிகமிஷௌஹ ஸ்வாசே சனிஷாம்யதி ஆகத்ய ஸ்வயமேவன கருணயா காத்யாயனீ காமுகஹ கர்ணே வர்ணயதாத் பவார்ணவ பவ பயாத் பவார்ணவ பயாத் உத்தாரகம். ஸ்லோகம் நின்று போயிடுத்து. இன்னொரு 3 அக்ஷரங்கள் பாக்கி இருக்கு அந்த சந்தஸ்தில், பூர்த்தி பண்ண முடியல. சரீரம் ஆடி போயிடுத்து. காயே சீதத்தி கண்டரோச்சினி கபே, கபம் வந்து தொண்டை அடைக்கிறது, வெளியிலையும் வரமாட்டேங்கிறது உள்ளேயும் போக மாட்டேங்கிறது. குண்டேச்சவாணி பதே வாயில வார்த்தை வரமாட்டேங்கிறது. ஜிம்மாயாம் திருஷி ஜீவிதே ஜிகமிஷு, இந்த உயிரானது யம நுனியில் தொத்தின் இருக்கு, வெளியில் போகணுமா வேண்டாமான்னு தயங்கின்னு இருக்கு. ஒரு க்ஷணம் இப்போவோ அப்போவோன்னு இழுத்துன்னு இருக்கு. சுவாசேஷனிஷம்யதி, சுவாசம் மூச்சானது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிட்டே வருது. இந்த மாதிரி சமயத்தில் காத்யாயினி நாதனாக இருக்கக்கூடிய சாட்சாத் பரமேஸ்வரன், காத்யாயினி காமுகா, அவரை கூப்பிடத்துக்கு கூட எனக்கு திராணி இல்லை, அவராக வரணும். ஆகத்ய ஸ்வயமேவன கருணையா,
அவராகிறதுக்கு நான் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒன்றும் யோகிதை ஒன்றும் இல்லை, அவருடைய கருணையால் வரணும். வந்து என்ன பண்ணணும், கர்ணே வர்ணயதாது பவார்ணவ பயாது, காதில் வந்து பிறவிப்பிடிங்க, சம்சார சக்கரத்தை வந்து மறுபடியும் பிறப்போமோ மாட்டின்றுவோமோங்கிற பயத்தை போக்கி வைக்கக்கூடிய ஒரு மகாமந்திரத்தை உத்தாரகம் அவர் காதில் உபதேசம் பண்ணும். பட்டத்திரி நுழையிறார், இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு இருக்கார், கடைசி வார்த்தை முடிக்கிற ஸ்லோகம் அப்படியே நிற்கிறது. இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியத்தை உடனே மனசில் வாங்கிட்டு குரு சொல்ல முடியாமல் தவிச்ச வார்த்தையை இவர் சொல்லி பூர்த்தி பண்ணி வச்சுட்டார் ஸ்லோகத்தை. கர்ணே வர்ணயதாது பவார்ணவ பயாது உத்தாரகம் தாரகம், சமுத்திரத்திலேருந்து கரையேற்றி வைக்கக்கூடிய நாமா, சம்சார சாகரத்தை கடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நாமா, உத்தாரகம் தாரகம். பத்ராச்சல ராமதாசர் 12 வருஷம் சிறைவாசத்தை அனுபவிச்சு ஷாட்டடி வாங்கிட்டு ஒரு படி அரிசிக்கு ஒரு படி உப்பு சமபாகமாக கலந்து கொடுத்தா என்னாகும், வாந்தி எடுத்துகிட்டு வரும், வயத்தை கொமட்டிட்டு வரும். இத்தனை சிரமத்துக்கு நிறுவனம் ஒரு 10,000 கீர்த்தனை ராமன் மேலே அனுகிரகம் பண்ணி கொடுத்துருக்கார். ஆவரேஜாக கணக்கு போட்டேன்னா ஒரு நாளைக்கு 2.5 கீர்த்தனை இவர் ரச்சனை பண்ணியிருக்கணும். தியாகேர் வாழை போல, தீட்சர் வாழை போல, சியாமா சாஸ்திரிகளை போல, சாதாரணமாக ஒரு கீர்த்தனையில இவா பண்ண கீர்த்தனையெல்லாம் 3-3 சரணம் இருக்கும். பத்ராச்சல ராமதாசர் பண்ண கீர்த்தனை மாத்திரம் விதிவிலக்கு 15-20 சரணங்கள். பஜன சம்பிரதாயத்தில் ரொம்ப நாளாக பெரியவாளுடைய அனுகிரகத்தால் ஒரு ஈடுபாடு உண்டு. ஆனால் முதல் சரணம் கடைசி சரணம் நடுவில் 4 சரணம் அவகாசத்தை கொடுத்து பாடுவார். எந்த பஜனரையும் இன்னி முட்டும் 50 வருஷம் அனுபவத்தில் என்றைக்குமே எங்கேயுமே 15 சரணம் 20 சரணையும் பாடினாலும் இது மட்டும் நான் கேட்கல. அந்த மாதிரி நிறைய சரணங்கள் இருக்கக்கூடிய கீர்த்தனையாக ஒரு 10,000 கீர்த்தனை பாடியிருக்காள். அதுலேருந்து ஒரு 18 கீர்த்தனைகளை பெரியவாள்லாம் பொறுக்கி எடுத்திருக்காள். தீப பிரதட்சணத்துக்கு தீபத்தில் பகவான் தியானம் பண்ணி திவ்யநாம சங்கீர்த்தனம்னு இன்னைக்கு சொல்கிறோமே, அது ஒரு 100 ஆண்டு முன்னாடி கொஞ்சம் பிராச்சீனமான காலத்தில் ஜெகநாத பிரதட்சணம்னு சொல்லுவான்னு கேள்வி. சம்பிரதாயம் எப்படின்னாக்க, தீபம் எடுத்தாச்சுன்னா உடனே ராமதாச பஞ்சகம்னு 5 கீர்த்தனையாவது ராமதாசருடைய கீர்த்தனை பாடணும். அப்புறம்தான் மீதி இருக்கக்கூடிய பெரியவாளுடைய கீர்த்தனைகள்லாம் அப்புறம்தான், விஜயகோபாலசுவாமி தரங்கம், தியாகேர் வாழ் கீர்த்தனைகள்லாம் அப்புறம்தான். முதல்ல எடுத்த உடனே ஒரு 5 காரா பாடலாம், ஆனால் 4 பாடப்படாது, குறைஞ்சது 5 இருக்கணும். பத்ராச்சல ராமதாசருடைய கீர்த்தனை, அதில் ஒரு கீர்த்தனை சொன்ன, இந்த கோரமாக இருக்கக்கூடிய சம்சார சாகரத்தை கடப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய பேரை வச்சுன்னு இருக்கக்கூடிய ராமா, என்ன அழகு பாருங்கோ. பட்டுப்பிடிக்கின் பிரிவா சொல்லுவா, சம்ஸ்கிருதம் படிக்கணும், இந்த பஜன சம்பிரதாயத்துடைய சாகித்யத்தை அனுபவிக்கணும்னு சொல்லுவா. கோர பவர் நிரஜனேத்ரஸ்ரீ நாராயண ஹரே, கோவிந்த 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 கோபால நாராயண ஹரே, கோவிந்த கோபால நாராயண ஹரே. ஜீவன் பண்ணியிருக்கக்கூடிய பாபம் எல்லாம் ஒரு பெரிய மலையாட்டமாக குமிஞ்சு கிடக்கு, இமயபர்வதத்தை விட பெரிய ஒரு மலையாக இருக்கு. அப்பேற்பட்ட மலை போல இருக்கக்கூடிய பாபத்தை திருடக்கூடிய சக்தி பகவான் நாமாவுக்கு தான் இருக்கு. கதியில வேற கதியே இல்லை. கதியில் கோவிந்த கீர்த்தனம்னு சொன்னாள், கலவு கல்மசித்தானாம் பாபம் திரவியோபஜீவினாம் விதிக்கிரியா விஹீனானாம் கதியில் கோவிந்த கீர்த்தனம். கதியில பாப திரவியத்தால் ஜீவன் நடத்துகிறோம், விதி என்னன்னு தெரியல, எதை செய்யணும் எதை செய்யப்படாது ஒன்றும் தெரியல. நமக்கு பகவந்தாமா ஒன்றுதான் கதியாக இருக்கு.
விமாகசங்ககலே நம வைபவ ஜெய விமாகசங்ககலே நம வைபவ ஜெய ராம பத்ராத்ரீஷ நாராயணகரே ஜய ராம பத்ராத்ரீஷ நாராயணகரே கோவிந்த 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 கோபால நாராயணகரே. இப்படி எத்தனையோ மகான்கள் அத பல இடங்கள்ல ராமநாமாவுடைய பிரபாவத்தை சொல்லிருக்க. ராமனை நினைச்சாலே பாபங்கள்லாம் மறந்து போயிடும். அதனால்தான் ராம அஷ்டோத்திரத்துல ஒரு நாமா ஸ்மிருத சர்வாகநாசநாயன மகான் இருக்கு. சங்கல்பத்துல ரிஷிகள்லாம் நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தா, மானசம் வாச்சிக்கம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ வியபோகதி நசம்சேக. மனசாலையோ வாக்காலையோ சரீரத்தாலேயோ செய்யக்கூடிய பாபங்கள் எல்லாம் ராமனை ஸ்மரணம் பண்ணாலே போயிடும். சந்தேகமே வேண்டாம், நசம்சேகா. அடுத்தாப்புல ஸ்ரீராம ராம ராம ராமநாமாவை மூணு முறை சொல்லும்படியா, இட் ஹாஸ் பீன் ஸ்ட்ரக்சர்ட் இன் டு தி ஃபார்மேட் ஆஃப் தி சங்கல்பா. ஏன்னா நினைச்சா ராமன் நினைச்சாலே பாபங்கள்லாம் போயிடும். ராமன் நினைக்க மாட்டான். வாய் ஏதாவது ருட்டீனாக சொல்லிட்டு இருக்கும், மனசு வேற எங்கேயாவது அலபாஞ்சின் இருக்கும்னு மனுஷனுடைய சைக்காலஜி தெரிஞ்சுட்டு ரிஷிகள், நீ மனசால் நினைக்கிறியோ இல்லையோ ராம ராம ராமா மூணு முறை சங்கல்பத்தை சொல்லும்படியாக வச்சுவிட்டாளே. அதனால இந்த ராமாயணம் கேட்கறதுக்கு பலனாக நாம் என்ன செய்யணும், மகா பெரிவா ஒரு முறை சொன்னான், 24 மணி நேரத்தில் 4 நிமிஷம் எனக்காக குடும்பம்னு சொன்னால், கூடியிருக்கக்கூடிய பக்தர்களை பார்த்து கார்த்தால 2 நிமிஷம், சாயங்காலம் வழக்கேத்திர போடு 2 நிமிஷம், காலத்தால 2 நிமிஷம் ராமநாமா, சாயங்காலம் சிவநாமா 2 நிமிஷம். ரொம்ப ரொம்ப சுலபம், எந்த விதமான பிரயத்னம் கிடையாது. எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது, ஸ்திரீகள் புருஷால் வயசு முதிர்ந்தவர்கள் சின்ன குழந்தைகள் படித்தவா படிக்காதவா எல்லாரும் சொல்லக்கூடியதாக இருக்குது. நின்றுண்டு உட்காந்து நடந்துட்டு படுத்துட்டு எப்படி வேணால் சொல்லலாம். பகவன் நாமாவை தீட்டில் மாத்திரம் சொல்லப்படாது, மீதி காலங்கள் எல்லா காலத்துலேயும் சொல்லலாம். அப்பேற்பட்ட நாமாவை இன்றைக்கி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும், ராமனுடைய சந்நிதியில் ராமாயணம் கேட்டதுக்கு பலனாக. ராமாயணம் நிறைய வருஷமாக விவரம் தெரிஞ்ச காலத்தேருந்து கேட்டுருக்கோம். ராமாயணம் கேட்டதுக்கு பலனாக 1000 ஆவர்த்தியாவது ராமநாமா தினமும் பண்ணாமல் சாப்பிட்றது இல்லை, தூங்குறது இல்லை, ஏதோ ஒரு காலத்தில் காற்றாலையோ ராத்திரியோ எப்போ முடிகிறதோ காற்றாலும் எழுந்திருந்த உடனே பல தேய்ச்சிட்டு பண்ணிவிடலாம். 2-3 நிமிஷம் தான் ஆகும். 1000 ராமநாமா அப்படி பண்ணிவிட்டாக்க பெரிய புண்ணியம் அது. சுவாமி ரிக்ஷிப்பர் ஜென்மா முழுக்க அந்த நாள் முழுக்க தர்ம மார்க்கத்தை விட்டு மனசு விலகாதபடி சுவாமி ரிட்சிப்பார். ரொம்ப வருஷம் முன்னாடி ட்ரிப்ளிகேன் பிரிவா சந்நிதியில் இருந்தேன். இப்போ ஒரு நடுவாந்திர வயசு ஒருத்தர் பேங்க்கில் எங்கேயோ உத்தியோகம், பெரியவாள் தர்ஷனம் பண்ணுறதுக்காக வந்தார். அவர் நார்த் ஈஸ்ட்டுக்கு எங்கேயோ அசாமுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கார். குடும்பங்கள்லாம் இங்கே தான் சென்னையில் இருக்க பொழுது அவர் மாற்றம் தனியாக கிளம்பி போகணும், தர்மத்தை விட்டு மனசு விலகாமல் இருக்கணும், பெரியவா அனுகிரகம் பண்ணணும்னு கேட்டார். அப்போ ட்ரிப்ளிகேன் பிரிவா சொல்லி கொடுத்தார், சுவாமி தேசிகன் சொல்லியிருக்கார், தர்மோ விக்கிரகவான் அதர்ம விரதம் தன்வீச தன்வீதனகா. அதர்மத்துக்கெல்லாம் விரோதமாக இருக்கக்கூடிய பிரபு தர்மமே வடிவெடுத்த ராமன் அதர்மத்தை போக்கி வைக்கட்டும்னு அந்த ஸ்லோகத்துக்கு அர்த்தம். அந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சால் சொல்கிறது, தெரியலேன்னா பரவாயில்லை, ஒரு நமஸ்காரத்தை பண்ணி காத்தால் ஏந்து பல்ல தேய்ச்ச உடனே ஒரு நமஸ்காரத்தை பண்ணி ராமா இன்னி பொழுது நல்ல பொழுதாக போகணும், தர்ம மார்க்கத்தை விட்டு மனசு விலகாமல் இருக்கும்படியா நீ அனுகிரகம் பண்ணம்னு பிரார்த்திச்சு ஒரு 10 நிமிஷம் ராமநாமா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய பாக்கிய காரியங்கள் எல்லாத்தையும் இங்கே வரீங்கோ, ராமர் பார்த்துப்பது தர்ம மார்க்கத்திலேயே மனசு இருக்க முடியாது அனுகிரகம் பண்ணுவார்னு ட்ரிப்ளிகேன் பிரிவாக சுமார் 30 வருஷங்கள் முன்னாடி ஒருத்தருக்கு சொன்ன விஷயம் இப்போ ஞாபகம் வந்தது. அதனால எல்லாரும் அவசியம் 1000 ராமநாமாவது தினமும் பண்ணணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி சரி, இல்லை குறைஞ்ச பட்சம் கடைசி பட்சம் ராத்திரி படுத்துக்கிறதுக்கு முன்னாடியாவது ராமநாமா பண்ணணும். அதான் ஜென்மாவை கரையேற்றி வைக்கும். அப்பேற்பட்ட ஒசந்த நாமாவை குழந்தைக்கு நாமகரணம் பண்ணாலாம் வசிஷ்டர் ஜேஷ்டம் ராமம் மகாத்மானம் பரதம் கைகை சுதம் ரமு கிரீடாயாம்னு தாத்து. இல்லை ரமந்தகா யோகினே அந்தே பிரம்மாந்தே சிதாத்மனின்னு யோகீஸ்வரர்களெல்லாம் எந்த
ஞான சுரூபமா இருக்கக்கூடிய பிரம்மத்துல போய் ரமிப்பாளோ அந்த சுரூபம்தான் ராமனா வந்திருக்கு. வபுஷா தஸ்ய சோதிதகான்னு காளிதாசர் சொன்னார். வபுஷ்னு ஒரு வார்த்தை, ஷரீரம்னு ஒரு வார்த்தை. இப்ப நாம் இருக்கக்கூடிய நிலையில நம்ம சரீரம் தான் சொல்லுவோம். சீரியத்தே இது சரீரம், எது தேஞ்சுண்டே போகுமோ, பலம் குறைஞ்சுண்டே போகுமோ, நமக்கெல்லாம் சீரியல் சிக்ஷன் ஆயிட்டோம். இனிமே சீரியத்தை இது சரீரம் தான் சொல்லணும். சின்ன குழந்தை அப்பதானே பிறந்திருக்கு, அதனால வபுஸ் விருத்தி ஆகக்கூடிய பருவத்துல இருக்கு. வபுஷா தஸ்ய சோதிதகா நாமதேயம் குருச்சக்ரே ஜெகத் பிரதம மங்களம். இந்த பரதனுடைய பிரபாவத்தை முன்கூட்டி தெரிஞ்சு வச்சிருந்த வசிஷ்டர் பரதம் கைகையே சுதம் ராஜ்ய பரணம் பண்ணுறதுக்குன்னு ஏற்பட்ட ஒரு புண்ணிய புருஷன், அதனால பரதன்னு நாமகரணம் பண்ணாள். சுமித்ரைக்கு பிறந்த ரெட்டை குழந்தைகள்ல லக்ஷ்மணன், அவன் லக்ஷ்மி சம்பந்தா, ரொம்ப கைராசிக்காரன். அதை திருப்பி திருப்பி வால்மீகி பல இடத்துல லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பந்தகான்னு சொல்லுவார். சௌமித்ரிம் லக்ஷ்மணமிதி, நாலாவது குழந்தைக்கு சத்ருகுணன்னு நாமகரணம் பண்ணாளா. சத்ருக்கள் எல்லாரையும் ஜெயிக்கக்கூடியவர். வெளியில இருக்கக்கூடிய சத்ருக்கள் மாத்திரம் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் ஆச்சரியம், இந்த சத்ருக்களை எல்லாம் ஜெயிக்கக்கூடியவர். அதனால்தான் சத்ருக்னஹா நித்திய சத்ருக்னஹான்னு அயோத்தியா காண்டத்தில் சொன்னார். இந்த குழந்தைகளுக்கு நாலு பேருக்கு நாமகரணம் பண்ண ஒரே கோலாகலமாக இருக்கு அயோத்தி முழுக்க. இந்த குழந்தைகள் நாலு பேரும் நாலொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வராடுன்னு சொல்கிறது வழக்கம். சம்பூராமாயணத்தில் காளிதாசன் சொல்லக்கூடிய சமயத்தில் நிர்தக்தும் நிக்கிலோம் நிக்கிலா பலாச சமிதா மேத்யா அயோத்தியாரணேகே ஆவிர்பூதம் அபூத பூர்வம் அபரம் எத்கிஞ்சிதேகம் மகா. ராட்சசால் எல்லாரையும் நிகரம் பண்ணுறதுக்காக ஒரு அக்னி ஒன்று கிளம்பி வந்தது. அயோத்தியா இருக்கக்கூடிய அரணிக்கட்டையை கடைஞ்ச பொழுது ஏற்பட்ட அக்னிதான் ராமன். அபூத பூர்வம் அபரம் எத்கிஞ்சி தேகம் மகா, இது மட்டும் ஏற்படாத ஒரு அக்னி ஏற்பட்டதுன்னு ஒரு வைதீகமான ஒரு திருஷ்டாந்தம் சொல்லி சொன்னார் காளிதாசன். இப்படி குழந்தைகள் நாலு பேரும் நாலொரு மேனியும் பொழுது வண்ணமா வளர்ந்து வர, அதுல சர்வே வேத வித சூரா சர்வே லோகிதே ரதா சர்வே ஞானோபசம்பன்னா சர்வே சமுதிதா குணீகி. சாதாரணமாக நாலு குழந்தைகள் இருந்தால் நாலு பேரும் ஒரே மாதிரி இருப்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் இங்கே நாலு பேரும் நல்ல வேதவித்துகளாக இருக்காள், நாலு பேரும் சூரர்களாக இருக்காள், நாலு பேரும் லோகத்துடைய ஹிதத்திலேயே ஈடுபட்டவர்களாக இருக்காள், நாலு பேரும் ஞானம் நிரம்பினவர்களாக இருக்காள், சர்வகுணங்களும் நிரம்பினவர்களாக இருக்காள். சின்ன வயசுலேருந்தே பால்யாத் பிரபுத்தி சுஸ்திக்தா லக்ஷ்மணோ லக்ஷ்மிவர்தனா ராமஸ்ய லோக ராமஸ்ய பிராஹாத்துகு ஜேஷ்டஸ்ய நித்யசா. லக்ஷ்மணன் ராமனோடையே சேர்ந்திருப்பன், பரதனோடையே சேர்ந்திருப்பன் சத்ருகுணன். நச்சதே நவினா நித்ரா லபதே புருஷோத்தமா மிருஷ்டமன்ன உபானீதம் அஷ்நாதி நகிதம் வினா. இந்த ராமருக்கு தனியாக தங்கத்தில் நவரத்னங்கள்லாம் வச்சு அழைச்சி ஒரு தொட்டில், லக்ஷ்மணுக்கு அது மாதிரி இன்னொரு தொட்டில், நாலு குழந்தைகளும் நாலு தொட்டில். லக்ஷ்மணன் தனியாக தொட்டிலில் போட்டால், ராமனையும் தனியாக தொட்டிலில் போட்டால் தூங்க மாட்டேங்கிறான். லக்ஷ்மணனை கொண்டு வந்து பக்கத்தில் போட்டால்தான் தூங்கலானாம் சுவாமி. நச்சதே நவினா நித்ராம் லபதே புருஷோத்தமா. ரொம்ப பேருக்கு அவள் தனம் வழக்கமாக படுத்திக்கக்கூடிய இடத்துலேருந்து மாறி படுத்திருந்தா தூக்கம் வர்றதில்லை. அவ கிரகத்திலேயே ஒரு ரூம் விட்டுட்டு இன்னொரு ரூமில் போய் படுத்துட்டா தூக்கம் வர்றதில்லை. பகவான் 11,000 வருஷங்கள் அவதாரம் பண்ணி உலகத்தில் தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கார் பூலோகத்துக்கு. படுக்கை இல்லாத வருவதா? அவருக்கு யார் படுக்க? சென்றால் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம் நின்றால் மரவடியாம் நீள் கடலுள் என்றும் புனையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. பகவான் வெளியில் கிளம்பி விட்டார்னா கூட, உட்கார்ந்தார்னா சிம்மாசனம், நின்னால் அவர் பாதத்தை ரட்சிக்கக்கூடிய பாதரட்சை, விளக்கு வெளிச்சம் காட்டக்கூடிய விளக்கும் அவர் தான், எல்லாமே இருக்கக்கூடியவர் சாட்சாத் ஆதிசேஷம், படுத்துக்கிறவது படுக்கையாக இருக்கக்கூடியவர், ஆல் இன்வால் மல்டி டாஸ்கிங்னு இன்னைக்கு சொல்கிற அளவும்
மல்டிடாஸ்கிங் 20th சென்ச்சுரி எண்டிலேயோ 21st சென்ச்சுரி பிகினிங்லேயோ ஏற்பட்ட விஷயம் இல்லை. இது அனாதிகாலமாக ரொம்ப நாளாக ஆதிசேஷன் தான் முதல்ல மல்டிடாஸ்கர். நம்ம மாத்திர குழந்தைகள் தான் மல்டிடாஸ்கிங் பண்ணால் ஏதாவது ஒரு காரியத்தில் கவனம் இருந்தால் இன்னொரு காரியம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். இதான் ஹியூமன் நேச்சர். ஆனால் மல்டிடாஸ்கிங் பண்ணி எல்லா டாஸ்கையும் குறையே இல்லாமல் பர்ஃபெக்ஷனுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆதிசேஷன் உத்தரவு தான். அந்த படுக்கையாக இருக்கக்கூடிய ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணா வந்திருக்க. படுக்கையை மறிக்காமல் நீ தூங்குன்னு சொன்னால் எப்படி தூங்குவார்? இந்த ராமனுக்கு ஒரு தாலாட்டு பாடி பார்க்கணும்னு ஆழ்வாருக்கு ஆசை. ரொம்ப அற்புதமான ஒரு பாசுரம். இந்த 10 பாசுரங்களில் முதல் பாசுரமாக இருக்குது. 10 பத்தாக பிரிச்சிருக்கா பாசுரங்களை. அந்த பாசுரங்களில் ஒரு 10 முதல் பாட்டாக இருக்குது. மனு புகழ் கோசதைதன் மணி வயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கொடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சே கன்னினன் மாமதில் புடைசூர் கணபுரத்து என் கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாதே என்னுடைய இன்னமுதே ராகவனே தாதே. என்னுடைய நீலாம்பரி மாதிரி இல்லை. கௌசல்யாவுடைய நீலாம்பரி ரொம்ப சக்தியாக இருக்கு, சுத்தமாக இருக்கு. ஆனால் தூங்க மாட்டேங்கிறான். லக்ஷ்மண் பக்கத்தை போட்டால் தான் தூங்குறான். நச்சதேன வினா நித்ராம் லபதே புருஷோத்தமா மிருஷ்டமன்ன உபானீதம் அஷ்ணாதினகிதம் வினா. தங்க பேதாவில் நல்ல அற்புதமான அன்னத்தை பெசஞ்சு வச்சுன்னு ராமா சாப்பிடுன்னு ஊட்டி விடுறதுக்கு காத்துருக்காள் கௌசல்யா தேவி. சாப்பிட மாட்டேங்கிறான். லக்ஷ்மணனுக்கு உருவா கொடுத்தால்தான் சுவாமி வேற சாப்பிட்றான். பாகவத தமிழர்கள்லாம் சாப்பிட்ட பிறகுதான் சாப்பிடணும்னு பகவானுக்கு எண்ணம். ஒரு 2 தலைமுறை முன்னாடி பரியந்தும் குருவாயூர் க்ஷேத்திரத்தில் ஒரு மரபு இருந்தது. கொஞ்சம் வயசான வாழ்க்கைலாம் ஞாபகம் இருக்கும். பிராமண சந்தர்ப்பணம் ஆனப்படும் தான் குருவாயூர் பிறகு நைவேத்தியம். சமீபத்தில் ஒரு தலைமுறை போன்ற தலைமுறை காலமாக வேறு சில காரணங்களுக்காக இந்த பழக்கம் மாறி போயிடுச்சு. ஆனால் பகவானுக்கு அதில் தான் ரொம்ப இஷ்டம். பிராமண சந்தர்ப்பணம் ஆனப்படும் தான் குருவாயூர் பிறகு நைவேத்தியம்னு இருந்தது. ராமாயண காலத்துலேயும் அப்படி தான். லக்ஷ்மணனுக்கு உருவா கொடுத்தாதான் சுவாமி சாப்பிடுவாள். மிருஷ்டமன்ன உபானீதம் அஷ்ணாதி நகிதம் வினா. குழந்தைகளுக்கு சுமார் 12 வயசு ஆயிருக்கும். ராமாயணத்தில் ரொம்ப விஸ்தாரமாக பல விஷயங்களை சொன்னாள். தாண்டிண்டு வந்த விஷயம் ரொம்ப கிளாரிங்காக தாண்டிட்டு வந்த விஷயம் ராமனுடைய உபநயனம். நான் பார்த்த மட்டும் தெரியல. உபநயனம் பண்ணி வச்சார்னு ஒரு ஸ்லோகம் சொன்னதாக தெரியல. ஆனால் நிச்சயமாக உபநயனமாகாமல் விவாகம் ஆயிருக்காது. உபநயனம் ஆயிடுத்து சுவாமிக்கு. அந்த உபநயனமானது கர்ப்பாஷ்டமத்தில் 7 வயசில் ஆயிருக்குங்கிறதுக்கு பிரமாணம் இருக்கு. அயோத்தியா காண்டத்தில் கௌசல்யா தேவி ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். நீ பிறந்து 17 வயசு ஆயிடுத்துலாமா, நான் ஒவ்வொரு நாளும் ஒன்னால என் கஷ்டம் நிவர்த்தி ஆகுன்னு காத்துருக்கேன். தசசப்த சவர்ஷாணி தவஜாத்தஸ்ய ராகவா ஆசிதானி பிரகாங்க்ஷந்த்யா மயா துக்க பரிக்ஷயம். ஆனால் காட்டு கிளம்புறபோது சுவாமிக்கு 24 முடிஞ்சு 25 வயசு. வயசா பஞ்சவிம்சகா சைத்திர ஸ்ரீமான் அயம் மாசகான்னு சொன்னாரோனோ தசரத சைத்திர மாசமாக இருக்கு. அதில் புஷ்ய நட்சத்திரத்தில் பகவானுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சார் தசரதர். புனர்வசு தானே பகவானுடைய அவதார நட்சத்திரம். புனர்வசுக்கு 24 முடிஞ்சு போயிடுச்சு. புஷ்யத்தில் 25 வயசு ஆரம்பிச்சு விடுச்சு. 25 வயசு ஆரம்பிச்சுக்கிறது தான் காட்டுக்கு வந்தார்னு ராவணன்ட்ட சொல்கிற போது சீதை வாக்காத சொல்கிறேன். சீதையும் சரி கௌசல்யா ரெண்டு பேருக்கும் ராமனுடைய வயசு தீர்மானமாக தெரிஞ்சிருக்கணுமோனோ. ஏதோ ஒரு வருஷம் முன்ன பின்ன இருந்தால் ஒத்தி 24 சொல்லி ஒத்தி 25 சொன்னால் ஒருத்தர் முடிஞ்ச வயசை சொல்கிறா, ஒருத்தர் நடக்கக்கூடிய வயசை சொல்கிறான்னு சொல்லலாம். 7-8 வயசு தான் வித்தியாசம் இருக்குது. 17 வயசு எடுத்து நீ பிறந்தத்துலேருந்து காட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கௌசல்யா தேவி சொல்கிறேன். அதாவது உபநயனமானத்துலேருந்து 17 வயசுன்னு கணக்கு போட்டுக்கணும். கர்ப்பாஷ்டமத்து உபநயனமாகி 17 வருஷம் முடிஞ்சு போயிடுத்து. தசசப்தஜ வருஷாணி தவஜாதஸ்ய ராகவா ஆசிதானி பிரகாங்க்ஷந்த்யா மயா துக்க பரீட்சையம்னு அந்த ஸ்லோகம் பகவானுக்கு உபநயனமான காலத்தை ஞாபகப்படுத்தக்கூடியதாக அயோத்தியா காண்டத்தில் போகிற போக்கில் ஒரு ஸ்லோகத்தை சொல்லிட்டு போயிட்டார்.
இங்கே கிரமத்தில் சொல்லலை. சீக்கிரமாக எந்த 18வது சொர்க்கத்தில் அவதாரத்தை சொன்னாரோ அந்த 18வது சொர்க்கத்திலேயே விஸ்வாமித்திரருடைய ஆகமத்தையும் சொல்லணும்னு ஒரே வேகம் வால்மீகிக்கு. அத ராஜா தசரதா தேஷாம் தாரக்ரியாம் பிரதி சிந்தையாமாச தர்மாத்மா சோஹோபாத்யாய சபந்தவா. இந்த குழந்தைகளுக்கு நல்ல இடங்கள்லேருந்து பெண் வரணுமே கல்யாணம் பண்ணி வைக்கணுமேன்னு கவலைப்பட்டாராம் தசரதன். அதேங்கிற பதத்துக்கு கோவிந்தராஜர் வியாக்கியானம் பண்ணுற போது அத தேஷாம் சமாவர்த்தன உச்சித கால பிராப்தியும் சூச்சகதி அப்படின்னு வியாக்கியானம் பண்ணார். சமாவர்த்தனம்னு ஒரு சம்ஸ்காரம் பிரம்மச்சரியாசிரமம் முடிஞ்சு கிரகஸ்தாசிரமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய சம்ஸ்காரம். அந்த காலம் வந்துடுத்து இவாளுக்கு பிரம்மச்சரியாசிரமம் முடியக்கூடிய தருணம் வந்துடுத்து. மேலே நல்ல பெண்களாக பார்த்து விவாகம் பண்ணி வைக்கணுமே. ஒரு ரெண்டு தலைமுறை முன்னாடிகள் தான் பொது ஜனங்கள் கேட்டால் உபன்யாசம் பண்ணுறவா கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும்படியாக இருந்தது. பிள்ளைய தானே பித்திருக்கார் இவர் எதுக்காக கவலைப்படணும் அப்படின்னு கேட்டால் பதில் சொல்றது கஷ்டமாக இருந்தது. இப்போ எங்களுக்கெல்லாம் அந்த கஷ்டம் இல்லை. பிள்ளைய பெற்றவா தான் ரொம்ப கவலைப்படும்படியாக இருக்குது. ஏன்னா ஆவதும் பெண்ணாதே அழிவதும் பெண்ணாதேன்னு வரக்கூடிய பெண் நல்ல குணவதியாக வந்துவிட்டா அவ தான் குலத்துக்கு பூஷணமாக குலத்துக்கு வழக்காக இருக்கக்கூடியவள். அந்த குணங்கள் மாறி போயிடுத்துனாக்க குணங்கள் அவகுணங்களாக போயிடுத்துனாக்க தீராத மனசுக்கு கிளேஷம்னு காளிதாசன் சாகுந்தலத்தை சொன்னாள். அந்யாகா குலசிய ஆதயா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் முடியறது சாகுந்தலத்தில். சகுந்தல இடத்துல கண்வர் சொல்லி அனுப்புகிற போது சொல்கிறார். அதனால் வசந்த குணங்கள் நல்ல பண்புகள்லாம் இருக்கக்கூடிய பெண்களாக இந்த குல தர்மத்தை ரட்சிக்கக்கூடிய பெண்களாக வரணுமேனு கவலைப்பட்டு உபாத்தியாயராக இருக்கக்கூடிய வசிஷ்டரோட புரோகிதரோடு சேர்ந்து இன்னும் பல பெரியவாளோடு சேர்ந்து கலந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காள். சிந்தயாமாச தர்மாத்மா. தர்மத்துக்கு கட்டுப்பட்டவனுக்கு தான் இந்த கவலைகள்லாம் வரும். தர்மத்தை பற்றி கவலைப்படாதவன் யாரோ ஒரு பொண்ணு வந்தால் கல்யாணம் ஆச்சு அவ மாட்டில் இருக்கா அப்படின்னு தோணி போயிடும். தர்மத்தை ரட்சிக்கணும்னு நினைக்கணும்னு தானே கவலை. அதனால சிந்தயாமாச தர்மாத்மா சோபாத்யாக சபாந்தவா. பந்துக்களோட புரோகிதராக இருக்கக்கூடிய வசிஷ்டரோடு சேர்ந்து ஆலோசனை பண்ணுற போது தஸ்ய சிந்தயமானஸ்ய மந்திரி மத்தியே மகாத்மனா அபியாகச்சன் மகாதேஜா விஸ்வாமித்ரோ மகாமுனி. வாசல்ல மகாமுனிவராக இருக்கக்கூடிய விஸ்வாமித்ரர் இருந்திருக்கார். இந்த அர ஸ்லோகத்துக்குள்ள அவருடைய பூர்வ கதையை முழுக்க ஞாபகப்படுத்தும்படியா ஒரு அர ஸ்லோகம் சொல்லிவிட்டார் வால்மீகி. அபியாகச்சன் மகாதேஜாக விஸ்வாமித்ரோ மகாமுனிகி. மகா தேஜஸ்வியாக இருக்கக்கூடியவர் மகா முனிவராக எப்படி மாறினார்னு பின்னாடி 15 சர்க்கங்களில் சொல்ல போகிறாள். 51லேருந்து 65வது சர்க்கம் பரியந்தம் பாலகாண்டத்தில் விஸ்வாமித்தருடைய பூர்வ விருத்தத்தை சதானந்தர் எடுத்து ராமருக்கு உபதேசம் பண்ண போகிறாள். பின்னாடி சங்கரமாவது நாம் பார்க்க போகிறோம். அப்பேற்பட்ட மகா தபஸ்வியாக இருக்கக்கூடிய விஸ்வாமித்திரர் அவருக்கு ஒன்றும் இந்த யஜ்யத்தை ரட்சிக்க தெரியாமல் இல்லை. யஜ்ய ரட்சணங்கிறது ஒரு வியாஜம். ராமனை பக்கத்தில் வச்சுன்னு 10 நாள் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த கம்ப ரொம்ப அற்புதமாக சொன்னார். மடங்கொல் போன் மொய்ப்பின மண் உயிர் அடங்கதும் தேவர் தேவருடன் நான்முகன் தன்னையும் படைத்து ஆண்டிடுவேன் என்று படைக்க துணிந்த விஸ்வாமித்திரர் வந்தார்னு ஒரு பாத்திர சொன்னார். நான்முகனையும் படைப்பன் ஈண்டு என தொடங்கிய முனிவன் தோன்றினான். முன்பு ஒரு காலத்தில் திரிசங்குவ சரீரத்தோட சொர்க்கத்துக்கு அனுப்பணுங்கிற பிரயத்னத்தில் தேவலோகத்தில் உனக்கு இடம் கிடையாதுன்னு அங்கேருந்து இந்திரன் அனுப்பிச்ச பொழுது நான் கீழ்படுறேன்னு கதறிந்து வரக்கூடிய திரிசங்குவுக்காக உனக்கு அங்கே இடமில்லேன்னு சொல்லிவிட்டானா. புதுசாக ஒரு சொர்க்கலோகத்தை சிருஷ்டி பண்ணுறேன் இன்னொரு இந்திரனை சிருஷ்டி பண்ணுறேன் இல்லை இந்திரனே இல்லாத ஒரு தேவலோகம் இருக்கட்டும். அந்யமிந்திரங் கரிஷ்யாமி லோகோவாஸ்யாத் அனிந்திரகா தெய்வதானி அபிசக்ரோதாது சிருஷ்டுமேவோபசக்கரமேகே. தெய்வங்களையும் சிருஷ்டி பண்ணேன்னு ஆரம்பித்த அந்த விஸ்வாமித்திரர் மண்ணுயிர் போன் மொய்ப்பினார் முன்னல் மடங்கள் தேவரோடு இடங்கள் நான்முகனையும் படைப்பன் ஈன்று என தொடங்கிய துணிவுரு முனிவன் தோன்றினான்.
அன்னைக்கு தேவர்களையெல்லாம் சிருஷ்டி பண்றேன்னு ஆரம்பிச்ச விஸ்வாமித்திரர் இப்ப வந்து தசரதனுடைய வீட்டு வாசல்ல வந்து அரண்மனைக்கு வெளியில வந்து நிற்கிறார். இந்த சைக்கிள் ஆஃப் ஹிஸ்டரி எப்படி ஹவ் இட் ஹஸ் கம் ஃபுல் சர்க்கிள்னு பாருங்க. சூரிய வம்சத்துல வந்த ஒரு ராஜா த்ரிசங்கு சரீரத்தோட சொர்க்கத்துக்கு போகணும்னு விஸ்வாமித்திரருடைய தயவ நாடி போய் நின்ன காலம் மாறி இப்ப அதே சூரிய வம்சத்துல வந்த ராஜாவுடைய தயவ நாடி விஸ்வாமித்திரர் வந்து நிற்கிறார். வாசல்ல இருக்கக்கூடிய காவலர்களுக்கெல்லாம் யார் வந்திருக்கான்னு தெரியல. நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லுங்கோ அப்படின்னா சீக்கிரமாக்கியாத்தமாம் பிராப்தம் ராஜாவை பார்க்கணும்னு சராக்யோ தர்ஷனாகாங்கி துவாராத்யக்ஷான் உவாச்சக சீக்கிரமாக்கியாத்தமாம் பிராப்தம் நான் வந்திருக்கேன்னு போய் சொல்லுங்கோ. நான் வந்திருக்கேன்னு சொன்னா என்னன்னு சொல்றது யாருன்னு சொல்றது. இந்த காலத்து ஸ்மார்ட் ஃபோன்ஸாக இருந்தால் ஸ்டோர் பண்ணி வச்சிருந்த நம்பராக இருந்தால் இல்லை ஏதோ ஒரு ஆப் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்கிறா. தெரியாத நம்பர் கூப்பிட்டா கூட யார் கூப்பிட்றான்னு பேரை ஃப்ளாஷ் பண்ணிடும். நேருக்கு நேராக பேசுகிற போது முன்ன பின்ன தெரியாத ஒருத்தர் நான் தான் வந்திருக்கேன்னு சொன்னால் எப்படி கன்வே பண்ணுறது? அவர் சொன்ன அர்த்தமே வேறு. நான் நான் நான்னு சொல்லும்படியாக எந்த ஒரு ஆத்மா உள்ள சுத்த சைத்தன்யம் இருக்கிறதுனால நான்கிற வார்த்தையே வருதோ நான்கிற எண்ணமே ஏற்படுறதோ அந்த ஆத்மஸ்வரூபத்தை உணர்ந்திருக்கக்கூடிய நான் வந்திருக்கேன். இந்த வியாக்கியானங்கள்லாம் சம்பளத்துக்காக காவல் டியூட்டி பார்த்துட்டு இருக்கக்கூடிய காவலர்களுக்கு தெரியுமா? அப்படியே நின்னா சீக்கிரமாக்கியாத்தமாம் பிராப்தம் கௌஷிகம் கௌஷிகம்னு ஒரு வார்த்தை சொன்னார். குஷவம்சத்தில் வந்தவர்னு சொன்ன உடனே பயம் இந்த பசங்களுக்கெல்லாம். இத்தனை நாள் நின்றுட்டோமே இவர் எங்கேயா சாபம் கொடுத்துட்டா என்ன பண்ணது எடுத்தா ஓட்டோம். அதுக்கு மேலே காதீனஸ்துதம் ஸ்லோகத்தை பூர்த்தி பண்ணுறதுக்காக மாத்திரம் சொல்லலை. ஒரு கால் தசரத ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய பல காரியங்களுக்கு நடுவில் யாரோ ஒரு பிராமணர் இருந்திருக்கார் அவ்வளவுதானே. வாசத்தின் உட்காந்துருக்க சொல்லு நான் ராஜாங்க காரியங்கள்லாம் கவனிச்சுட்டு நிதானமாக வரேன்னு அசத்தையாக இருந்துவிட்டா அப்படி அசத்தையாக இருக்க வேண்டாம். நான் வெறும் சாதாரணமான யாசக பிராமணன் இல்லை, நான் ஒரு ராஜா காதியுடைய பிள்ளையாக இருந்தவர். ராஜ்யத்தை விட இந்த ராஜ்யலட்சுமியை விட பிரம்மசம்பத்து தான் முக்கியம் என்று தபஸால பிரம்மரிஷி பதத்தை அடைஞ்சவர் அப்படின்னு ஞாபகப்படுத்துறதுக்காக காதியுடைய புள்ள வந்திருக்கேன்னு சொல்லு. சீக்கிரமாக்கியாத்தமாம் பிராப்தம் இந்த அரஸ்லோகம் தான் யாருன்னு அறிமுகப்படுத்திக்கிறாரோனோ. சீக்கிரமாக்கியாதமாம் பிராப்தம் கௌஷிகம் காதினசுதம் இவருடைய சொந்த பேரை மாத்திரம் சொல்ல இல்லை. வம்சத்துடைய பேரை குஷ வம்சத்துல வந்து பிறந்ததுனால கௌஷிகன்னு சொன்னார். அப்பா பேரை சொன்னார் காதியுடைய புள்ளேன்னு சொன்னார். விஸ்வாமித்திரங்கிற பேரை மாத்திரம் சொல்லலை. இதில் என்ன ஒரு சுவாரஸ்யம்னா விஸ்வாமித்ர சப்தமே உலகத்துக்கு முழுக்க இவர் மித்திரனாக இருக்கிறதுனால உலகத்துக்கு முழுக்க பெரிய உபகாரம் இருக்கார். காயத்ரி மகாமந்திரத்தை அனுகிரகம் பண்ணி கொடுத்ததுனால அதனால்தான் விஸ்வசிய மித்திரகான்னு சொன்னால் விஸ்வமித்திரகான்னு தான் வரணும். விஸ்வாமித்திரகான்னு வர்றதுனால் இந்த சப்தத்துக்காக தனியாக ஒரு சூத்திரம் பாணினி மகர்ஷி சம்ஸ்கிருத வியாக்கரணத்தை தனியாக ஒரு சூத்திரம் போட்டுவிட்டார் இந்த விஸ்வாமித்ர சப்தத்துக்காக. அப்பேற்பட்ட மகானுபாவன் வந்திருக்க இதை போய் ஆட்கள் எல்லாம் சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷம் தசரதருக்கு. நாம் ஒரு பெரிய காரியம் நல்ல காரியத்தை பற்றி நினைச்சிட்டு இருக்கிற பொழுது யாரோ ஒரு பெரியவா வரானா ஒரு பெரிய சுப நிமித்தம் அது. உடனே பல ரித்விக்களை அழிச்சுண்டு வசிஷ்டாதிகளை அழிச்சுண்டு பிரத்யுஜக மதம் ஹிருஷ்டா பிரம்மாணம் இவாசவஹா பிரம்மாவை எதிர்கொண்டு அழைக்கிறதுக்காக போகக்கூடிய இந்திரனை போல கிளம்பி வந்தாலாம் பல ஸ்லோகங்களால் வரவேற்கிறார் விஸ்வாமித்திர. யதாமிருதஸ்ய சம்ப்ராப்திஹி யதா ஹர்ஷோ மகோதயே ததைவாகமனம் மன்யே ஸ்வாகதம் தே மகாமுனே. ஒருத்தருக்கு அமிர்தம் கிடைச்சா எப்படி சந்தோஷப்படுவாளோ, பெரிய ஒரு லாபம் கிடைச்சா எப்படி சந்தோஷப்படுவாளோ, ரொம்ப நாளாக மழை பெய்யாத ஒரு ராஜ்யத்தில் பூமி பாலம் பாலமாக வெடிச்சு கிடக்கக்கூடிய ராஜ்யத்தை மழை பெய்ஞ்சா எப்படி சந்தோஷப்படுவாளோ. யதா வருஷம் அனுதகே அதே மாதிரி ரொம்ப நாளாக குழந்தை லாபத்தை அடையாத ஒரு கிரகஸ்தன் தன்னுடைய பத்னி மூலமாக சத்புத்திரனை பார்த்து விட்டான்னா இப்படி சந்தோஷப்படுவனும். யதா சதுருஷதாரேஷு புத்திர ஜென்மா பிரஜஸ்யஜக பிரநஷ்டஸ்ய யதா லாபோ யதா வருஷம் அனுதகேகே தொலைஞ்சு போன பொருள் திரும்பி கிடைச்சா இப்படி சந்தோஷப்படுவாளோ. அந்த மாதிரி உங்களுடைய ஆகமனத்தை நான் பெரிய ஒரு மகாபாகியமாக நினைக்கிறேன், மகோதயமாக நினைக்கிறேன். கஞ்சதே பரமம் காமம் கரோமி கிமுகர்ஷிதா
पात्रभूतोऽसि मे ब्रह्मन्हि दिष्ट्या प्राप्तोऽसि धार्मिका। உங்களுக்கு மனசுல என்ன எண்ணம் இருக்குன்னு சொல்லுங்க. பெரிய பாக்கிய விசேஷத்தால நீங்க வந்திருக்கேடே, யாரோ பெரியவா பண்ண புண்ணியம், சுபக்ஷேத்திரங்கள் காசி பிரயாகம் முதலிய க்ஷேத்திரங்கள்ல போய் க்ஷேத்ராடனம் பண்ண புண்ணியத்தை முழுக்க அடைஞ்சுட்டேன் இன்னைக்கு உங்களை தரிசனம் பண்ணதுனால. சுபக்ஷேத்ரகதஸ்யாஹம், உங்களை தரிசனம் பண்ணதுனால அப்படி ஒரு பாக்கியத்தை அடைஞ்சுதான் நினைக்கிறேன். பூர்வம் ராஜர்ஷி சப்தேனே தபசா தியோதித பிரபா. ராஜர்ஷின்னு முதல்ல பேர் வாங்கினவாள், இப்ப பிரம்மரிஷியா பிரகாசிக்கிறேன். உங்களை போல மகான்கள் எல்லாம் ஒரு காரணம் இல்லாமல் ஒரு கிரகத்துல காலெடுத்து வைக்க மாட்டாளே. நீங்க வந்தேடே இந்த கிரகத்துக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக, என் குடும்பத்துக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்காக வந்தேடே, வந்த காரியம் என்னவோ எதுவா இருந்தாலும் சொல்லுங்கோ, பூர்த்தி பண்ணி கொடுக்குறேன்னு ரொம்ப பவ்யமா போய் ரொம்ப உற்சாகத்தோட வரவேற்றார் தசரத மகாராஜா. விஸ்வாமித்திரனுக்கு பரம சந்தோஷம். நீ நல்ல வம்சத்துல பிறந்தவன் எப்படி பேசணுமோ அப்படி பேசுற, வசிஷ்டருடைய சிஷ்யர் எப்படி பேசணுமோ அப்படி பேசுற. மகாவம்ச பிரசூதஸ்ய வசிஷ்ட வியபதேஷினஹா, வசிஷ்டரை தூக்கி வைக்கிற பின்னாடி வசிஷ்டர் ரெக்கமெண்ட் பண்ணிதான் ராமனையும் லக்ஷ்மணனையும் அனுப்ப போறார் தசரதர். இங்க வசிஷ்டரை கொண்டாடி பேசினார். உன் குலத்துல உன் ராஜ்யத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா குசலமெல்லாம் கேட்டாள். குசலம் கேட்டுட்டு தான் வந்த காரியத்தை பிரஸ்தாவிக்க போற. நான் ஒரு யாகம் பண்ணிட்டு இருக்கேன் அதிராத்திரம்னு, ஏழு விதமான சோம யாகங்களை சொன்னாள். அதுல ஒண்ணு இந்த அதிராத்திரம். அதுல சுபாகு மாறிச்சாள், ரெண்டு பேரும் ரொம்ப சிரமப்படுத்தின்னு இருக்கா. அவளை ஜெயிச்சு யாகத்தை ரட்சிக்கிறதுக்கு உன்னுடைய புள்ள ஒத்தனை நீ கொடுக்கணும். தத்புத்திரம் ராஜசார்தூதா, அந்த புள்ள தத்புத்திரம். எந்த புள்ளேன்னு ஸ்பெசிஃபை பண்ணதுக்குள்ள ஒரு நிமிஷத்துக்குள்ள ஆயிரம் முறை ஹிருதயம் துடிச்சுட்டு தசரதருக்கு. ராமம் சத்யபராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்டம் மேதாது மர்கசி. காகபக்ஷதரம், சுவாமிக்கு ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் ரெண்டு அவதாரத்திலையுமே கேசத்துடைய அழகு இயற்கையாகவே சுருண்டு இருக்கக்கூடிய கேசமா, அந்த கேசத்துடைய அழகை சொல்லாமல் இருக்க முடியல. காளிதாசன் சொன்ன, இந்த ராமனை பத்து நாள் தன்னோட பக்கத்துல வச்சுட்டு முடியிலேந்து திருவடி பரியந்தும் அந்த அழகை அணுணுவா அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்ட. அதனால தானே வந்து கேட்ட கௌஷிகே நசகித க்ஷிதீஸ்வரா ராமமத்வர விகாத சாந்தயே காகபக்ஷதரமேத்யாச்சிதா தேஜசாம் ஹீன வயசமீஷ்யதே. மகா தேஜஸ்விகளா இருக்கக்கூடியவாளுடைய விஷயத்துல வயசு ஒரு தடையாகாது. இதுதான் நான் தர்மவிருத்தேஷு வய சமீட்சிதேன்னு குமார சம்பவத்தில் சொன்னார் காளிதாசன். அதே காளிதாசன் ரகுவம்சத்தில் சொல்ற போது தேஜசாம் ஹீன வய சமீட்சதே, மகா தேஜஸ்விகள் விஷயத்துல அண்டர் ஏஜா இருக்கா ஓவர் ஏஜா இருக்கான்னு விஷயம் கிடையாது. சின்ன குழந்தையா இருந்தாலும் தேஜஸ்வியா இருந்தால் அதுக்கு தனி பெருமை தான், வயசு வச்சு இடம் போடுறதுக்கு இல்லை. இப்படி ராமனை கொடுக்கணும் யாக சம்ரட்சணம் பண்ணுறதுக்காக தத்புத்திரம் ராஜசார்தூதா ராமம் சத்யபராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்டம் மேதாது மர்கசி. கம்பர் இதை ரொம்ப ரொம்ப அற்புதமாக டெவலப் பண்ற. தருமனத்துள் ஞானியற்றும் தகை வேள்விக்கு இடையூராய் தவம் செய்வோர் சென்று அடைக்காம வெகுடியனே நிருதரிழை இலக்காக வண்ணும் நின் சிறுவர் நால்வரினுள் கரியசம்மல் ஒருவனை தந்திடு தீயனகே. உயிர் இறக்கும் கொடுங்கூற்றின் உலகச் சொன்ன நான் செய்யக்கூடிய பெரிய தபஸுக்கு இடையா இடைஞ்சதாக சுபாகு மாறிச்சால் ரெண்டு பேரும் வர. அது கதை. வாஸ்தவத்தில் தபஸ் பண்ணக்கூடிய சாதகனுக்கு யாரு தடை அப்படின்னாக்க,
விழிலேந்து தடை வர வேண்டாம். அந்த தடை இவன் மனசில் தோணக்கூடிய காமமும் குரோதமும் தான். தவம் செய்வோர்கள் சென்று அடை காம வெகுடியன. வெகுடினா ஒன்றும் தெரியாது அப்பாவின்னு நம்ம சாதாரணமாக நடைமுறை தமிழில் இன்னைக்கு புரிஞ்சுட்டு இருக்கோம். பிராச்சீனத்தில் பார்த்தீங்கன்னா தமிழில் வெகுடினா கோபம்னு அர்த்தம். காலக்கிரமத்தில் அந்த அர்த்தங்கள்லாம் மாறி வந்திருக்கு சில பதங்களுக்கு. காம வெகுடியன, காமமும் கோபம். காமம் தான் அண்ணா, கோபம்தான் தம்பி. முதல்ல தோணக்கூடியவன் அண்ணா போகணும், அப்புறம் பிறக்கக்கூடியவன் தானே தம்பி. முதல்ல மனசில் தோணக்கூடியது ஆசை. நாம் நினச்ச மாதிரி ஆசை நிறைவேறலைன்னா கோபமாக மாறுறது. எல்லா இடத்துலையும் கோபத்தை காட்ட முடியலை. சில பேர்ட்டு கோபத்தை காட்ட முடியலேன்னு சொன்னால் உடனே அது பயமாக மாறுது. நம்ம அவ்வளோ மேல் ஸ்தானத்தில் இருக்கான், அதிகாரியாக இருக்கான், அவன்கிட்ட கோபத்தை காட்ட முடியல, அங்கே பயமாக மாறுறது. அதனால் காமம்தான் அண்ணா, கோபம்தான் தம்பி. சுபாகு மாறிச்சாலும் அண்ணா தம்பிகள் தான். அதனால் காமக்ரோதங்கள் எப்படி ஒரு சாதகத்துக்கு தடையாக வருமோ, தவம் செய்வோர்கள் சென்று அடை காம வெகுடியன, நிருதலிடையதக்க வண்ணு. அந்த மாதிரி இவா ரெண்டு பேரும் வரா, அந்த யாகத்தை ரிக்ஷிப்பதற்கு இவாளுடைய கொடுமையிலேருந்து காப்பாற்றுறதுக்கு நின்சிறுவர் நால்வரினுள். உன்னுடைய குழந்தைகள் நாலு பேர் இருக்காள, இந்த நாலு பேரில் ஒத்தர. நாலு பேர் இருக்கான்னு சொன்னால் இவருக்கு என்ன கண்ணை உறுத்துறது? நாலு பேரில் ஒருத்தரை கேட்குறாரு. வேறா சைன்யம் கேட்கப்படாதா? ஒரு பெட்டாலியன் கேட்கப்படாதா? நாலு பிள்ளைகளில் ஒருவரைன்னு சொல்கிற போது எப்படி இருந்தால் தசரதற்கு பின்னாடி ஒரு பாட்டில் கம்பர் சொல்ல போகிற. ஒரு பெரிய வேல் வந்து நெஞ்சில் பாஞ்சு கொடுத்து ஆழமாக பாஞ்சிருக்கு. அந்த புண்ணு விண்ணு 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 விண்ணுந்து ரத்தம் கொட்டுறது, தெரிக்கிறது, வலி எப்படி இருக்கும்? அந்த மாதிரி துடிச்சாராம் சக்கரவர்த்தி தசரதன். ஆனால் அதுக்கு நடுவிலேயே ஒரு சமாதானம், நாலு பேரில் யாராவது ஒருத்தர் அனுப்பிச்சி விடலாம், ராமனை மாத்திரம் நம்ம பக்கத்திலேயே வச்சுக்கலாமே அப்படின்னு நினைச்சாராம். அடுத்தாப்புல நின் செருவர் நால்வரினுள் கரிய செம்மல் ஒருவனை, நீலமேக சாமணனாக இருக்கக்கூடிய ஒருவனின். அந்த மர்மத்தில் வேல் பாஞ்சி ஏற்பட்டிருக்கக்கூடிய புண்ணுல ஆம் பெரும் புழையில் கனல் நுழைந்தால் என கொதிக்கக்கூடிய நெருப்பை கொண்டு அந்த காயத்தில் வச்சா எப்படி எரியுமோ அந்த மாதிரி துடிச்சாராம் சக்கரவர்த்தி. ஆனால் அந்த துடிப்பதையும் ஒரு சமாதானம். ராமனும் நீலமேக சாமணன், பரதனும் நீலமேக சாமணன். பரதன் அனுச்சுள்ளா ராமனை பக்கத்திலேயே வச்சுக்கலாம்னு நினைச்சாரா, ஆனால் விடமாட்டேங்கிறார். ராமம் சத்திய பராக்கிரமம் காகபக்ஷதரம் சூரம் ஜேஷ்டம் மேதாது மருகசி. அந்த ராமனை குடுக்கணும்னு சொல்றபோது உயிரையே பறிக்கிற மாதிரி இருந்தான் அந்த வார்த்தை. எண்ணிலா அருந்தபத்தோன் இயம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பகைந்த உழையில் புண்ணில் ஆம்பெரும் புழையில் கனல் நுழைந்தால் என செவியில் விழுதலோடும் உள்நிலாவிய துயரும் பிடித்து உந்த ஆறுயர் நின்று ஊசலாட கண்ணிலான் பெற்று இழந்தால் என உழன்றான் கடுந்துயரும் காலவேதகான். ஒரு பக்கத்தில் ராமனை விட்டு பிரிஞ்சிருக்கணுமா, பத்து நாள் பிரிஞ்சிருக்கணுமா அப்படின்னு நினைக்கிற போதே இந்த துயரம் பிடிச்சி உயிர் அப்படியே வெளியில் தள்ளுற மாதிரி இருக்கு. ராமனை விட்டு பிரிஞ்சு ஒரு முகூர்த்தம் கூட வாழ முடியாதுன்னு பின்னாடி அயோத்தியா காண்டத்தில் கதற போகிறார் தசரதர் கைகை இடத்துல. எம் முகூர்த்தம் அபஷ்யந்து நஜீவேய மகந்துருவம் தேனராமேன கைகையி சபேதே வச்சனக்கிரியான்னு சொல்ல போகிறார். ஒரு முகூர்த்தம் கூட என் ராமனை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது. அந்த ராமனை விட்டு பிரிஞ்சு பத்து நாள் இருக்கணும், பத்து நாளைக்கு யாக சம்ரக்ஷணத்துக்காக கேட்குறாரே இவர் மாட்டில் வந்து கேட்குறாரு மகர்ஷி. உள்நிலாவிய துயரம் பிடித்து உந்த, அதே சமயத்தில் உயிரில் இருக்கக்கூடிய ஆசை ரொம்ப வசத்தியான ஆசையணும். அதான் இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய ஆசை. வேற எதை வேணா விட்டுடுவான், உயிரை விடுவனா? அதனால ஆறு உயர் நின்று ஊஷலாட பத்து நாள் தானே கேட்டிருக்க,
பதினோராவது நாள் குழந்தை திரும்பி வரப்போறானே, ஒரு பெரிய மகர்ஷியுடைய காவலில் தானே போறான். எதுக்காக நீ உயிர் விடணும் அப்படின்னு அந்த உயிரில் இருக்கக்கூடிய ஆசை பிடிச்சு நிறுத்தி இழுத்து வச்சுக்கிறது தான் உயிரை. ஆர் உயிர் நின்று உஷலாட, இவருடைய நிலை எப்படி இருந்ததுனால், கண்ணில் கண் இழான் பெற்று இழந்தால் என உழன்றான் கடுந்துயரும் காலவேலகன். திறந்தத்துலேருந்து கண் பார்வை இல்லை, 50 வயசுல திடீர்னு ஈஸ்வர கிருபை அவருக்கு கண் பார்க்கக்கூடிய சக்தி வந்துடுச்சு. உலகத்துல பல விஷயங்கள் பார்த்து, ஆகா இத்தனை விஷயங்கள் இருக்கா உலகத்துல பார்க்கறதுக்கு, இத்தனை நாளா இந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சே, நோ வி ஹாவ் டு மேக் அப் ஃபார் லாஸ்ட் டைம் அப்படின்னு பல விஷயங்களை பார்த்து அனுபவிச்சிருக்கோம். திடீர்னு மறுபடியும் கண் பார்வை போயிடுச்சு. 50 வருஷமா அவளை வருத்தம் இல்லை, ஏன்னா ஈ டிட் நாட் நோ வாட் ஈ வாஸ் மிஸ்ஸிங். திடீர்னு கொஞ்ச நாளைக்கு பார்வை கிடைச்சி உலகத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு திடீர்னு கண் பார்வை போன உடனே எவ்வளவு தாபப்படுவனோ, ஏன்னா ஈ நியூ வாட் ஈஸ் மிஸ்ஸிங். 2வது முறையாக கண் பார்வை இல்லாமல் போகிறவோ தான் ஈ நியூ வாட் ஈ வாஸ் மிஸ்ஸிங். அந்த மாதிரி 60,000 வருஷங்கள் பிள்ளை இல்லைன்னு இருக்கக்கூடிய தசரதருக்கு அவ்வளவு தாபம் இல்லை. புள்ள ஒருத்தன் ஏதோ அத்திபூத்தாப்பில் ஒரு குழந்தை பிறந்தான், அந்த குழந்தைய பார்த்து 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 பக்கத்திலேயே வச்சுட்டு ஒரு க்ஷணகாலம் கூட கண் பார்வையை விட்டு விலகாமல் அப்படி வச்சோம். திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து அவுட் ஆஃப் தி ப்ளூ வந்து உங்க பிள்ளைய கொடுங்கன்னு கேட்கிறாரே, கண்ணில ஆண் பெற்று இழந்தார் என உழன்றான் கடுந்துயரும் காலவேதான். ஸ்தம்பிச்சிருக்க தசரதா, தசரதா தர்மம் ஏற்படணும், லாபம் ஏற்படணும், பெரிய ஒரு கீர்த்தி ஏற்படணும்னு சொன்னா ராமன் என்னோட அனுப்பணும். எதிதே தர்ம லாபம் யசஸ்ச பரமம் புவி ஸ்திரமிச்ச சிராஜேந்திரா ராமம் மேதா துமர்கசி. இந்த ராமன் எப்படி அனுப்புறது? அவளோ கடுமையான அசுரர்களா இருக்காளே, சின்ன குழந்தை, இன்னும் மீச கூட முடக்கலே, பால்வடியக்கூடிய முகம் மாறலையே, இவன் எப்படி அனுப்புறதுன்னு யோஜனை பண்றியா? உனக்கு தெரியாது இந்த ராமன் யாரு அப்படின்னு உனக்கு தெரியாது. சிம்மாசனத்தில் இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், தர்மாசனத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய நான் அறிவேன். கீழத்தை தரிச்சு இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், ஜடாபாரத்தை தரிச்சு இருக்கக்கூடிய நான் அறிவேன். கையில் செங்கோல் தரிச்சு வரக்கூடிய நீ அறிய மாட்டாய், கமண்டலுவை தரிச்சு இருக்கக்கூடிய நான் அறிவேன். பீதாம்பரதாரியா இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், மரவுரியா இருக்கக்கூடிய வல்கலத்தை தரிச்ச நான் அறிவேன். புத்திரகாமேஷ்டிகிருத்தா இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், மோட்சகாமேஷ்டிகிருத்தா இருக்கக்கூடிய நான் அறிவேன். கிரகஸ்தாஸ்மியா இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், துறவியா இருக்கக்கூடிய நான் அறிவேன். இந்த லோகத்திலேயே மனசை செலுத்தி இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், இகலோகம் பரலோகம் 2 லோகங்களுடைய சிந்தனையும் கடந்து பிரம்மத்திலேயே மனசை செலுத்தி இருக்கக்கூடிய நான் அறிவேன். நீ குடும்பியா இருக்கக்கூடிய நீ, இந்திரியங்களுக்கு வசப்பட்டு இருக்கக்கூடிய நீ அறிய மாட்டாய், இந்திரியங்களை எல்லாம் ஜெயிச்சிருக்கக்கூடிய நான் அறிவேன். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாஹ ஏஹே சேமே தபசிஸ்திதாஹ. இந்த ராமனை உன் பிள்ளையா நீ பார்க்கிறாய், உலகத்துக்கெல்லாம் பிதாவாக, பிதாசிலோகஸ்ய சராசரஸ்ய தமஸ்ய பூஜ்யஸ்ய குருர்கரியாம் என்ற சாஸ்திர வச்சனத்துக்கு ஏற்ப உலகத்துக்கெல்லாம் பிதாவாக நான் பார்க்கின்றேன். இந்த ராமன் உனக்கு பிறந்தவன் என்று நீ நினைக்கின்றார், இவன் தேர்ந்து பிறந்ததுதான் உலகம் முழுக்க என்று நான் அறிவேன். கௌசல்யாவுடைய கர்ப்பத்தில் கொஞ்ச நாள் வாசம் பண்ணவன் இவன் என்று நீ நினைக்கின்றார், இவனுடைய கர்ப்பத்தில் உலகம் முழுக்க எப்போதும் வாசம் பண்ணின்றிருக்கு. குக்ஷிஸ்திதானேக கோடி லோக பாலனாக, பல கோடிக்கணக்கான அண்ட சராச்சரங்கள் எல்லாத்தையும் தன் குக்ஷிக்குள்ள வச்சு எப்போதும் ரட்சிக்கக்கூடிய சர்வேஸ்வரனா நான் அறிவேன். இவனுக்கு அயோத்தியா ராஜ்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கணும் நீ நினைக்கிறாய், இவன் கொடுத்த ராஜ்யத்தை தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மகாராஜாக்கள் எல்லாரும் அனுபவிக்கிறார்கள் என்று நான் அறிவேன். இவனுக்கு ஆனந்தத்தை தேடி கொடுக்கணும் என்று நீ நினைக்கின்றாய், இவனுடைய ஆனந்தத்தை ஒரு சின்ன திவிரியா உலகம் முழுக்க ஆனந்தமா கொண்டாடி அனுபவிச்சிருக்கு என்று நான் அறிவேன். ஆனந்தம்தான் இவன் சொரூபம் என்று வேத வாக்கியத்தால் நான் அணிவேன். ஆனந்தோ பிரம்மே திவ்யஜானாத்
ஆனந்தாத்யேவ கல்விமானி பூதானி ஜாயந்தே ஆனந்தே நஜாதானி ஜீவந்தி ஆனந்தம் பிரயந்த்யபிசம்விஷந்தீதி சைஷா பார்கவீவாருணி வித்யா பரமே வ்யோமன் பிரதிஷ்டிதா ய ஏவம் வேத பிரதிதிஷ்டதி அன்னவானந்நாதோ பவதி மகான் பவதி பிரஜயா பசுபிர் பிரம்ம வர்ச்சசேனா மகான் கீர்த்தியா. இந்த அயோத்தியா ராஜ்யமானது இவனுக்கு கண்டகம் இல்லாமல் எந்த விதமான சிரமம் இல்லாமல் இவனுக்கு போய் சேரணும் என்று நீ நினைக்கின்றாய். உலகத்துல எந்த விதமான சிரமமும் இல்லாமல் எல்லாருக்கும் நிஷ்கண்டகமா பண்ணக்கூடிய சர்வேஸ்வரன் இவன் என்று நான் அறிவேன். அயோத்தியா ராஜ்யத்தை இவன் உத்தாரணம் பண்ணும் என்று நீ நினைக்கின்றார். உலகத்தை முழுக்க வராக அவதாரம் பண்ணி உத்தரணம் பண்ண பிரபு என்று வேதவாக்கியத்தால் நான் அறிவேன். உத்ருதா சிவராகேன கிருஷ்ணேன சதபாகுனா மிருத்திகேஹனமே பாபம் யன்மயா துஷ்கிருதம் கிருதம் மிருத்திகே ஏ பிரம்மதத்தாசி காஷ்யபேன அபிமந்திரிதா. இப்படியெல்லாம் வேதவாக்கியத்தால் நான் அறிவேன். இவனுக்கு நல்ல ரூபலாவண்யம் கொண்ட ஒரு பெண்ணை பார்த்து விவாகம் பண்ணி வைக்கணும் என்று நீ நினைக்கின்றாய். அசாமான்யமாக இருக்கக்கூடிய திவ்ய ரூபலாவண்யத்தோட அயோனிஜியாக ஒரு மாதாவுடைய கர்ப்பத்திலேருந்து பிறக்காமல் பூமியிலேருந்து தோன்றிருக்கக்கூடிய திவ்யமான ஒரு பெண் இவனை அடையணும் அடையணும் என்று காத்திருக்கிறதாக நான் அறிவேன். இவன் வேதத்தை சொன்ன மாதிரி சர்வேஸ்வரன் என்று நான் அறிவேன். நீ என்ன நினைக்கிற, இவனுக்கு ஒரே ஒரு தலை இருக்கிறதாக நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கான தலை உடையவனாக சஹஸ்ரஷீரிஷா புருஷக என்ற வாக்கியத்தால் நான் அறிவேன். இவனுக்கு ரெண்டே ரெண்டு பாதம் இருக்கிறதாக நீ நினைக்கின்ற. மூணு கால் உடையவனாக வேதம் சொன்ன பரமாத்மாவாக, அதாவது ஒரே ஒரு கால் பங்கு தான் உலகத்தில் வியாபிச்சிருக்கு, மீதி மூணு பாதங்களும் இவனுக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருக்கிறதாக திருபாதஸ்யாமிருதம் திவி. இவனை உபாசிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல போகங்களை கொடுக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு ராஜகுமாரனாக நீ நினைக்கின்ற. இவனை உபாசிக்கக்கூடியவர்களுக்கு வரும் போகத்தை மாத்திரம், போகத்துக்கு புக்தின்னு பேரு, புக்தி மாத்திரம் இல்லாமல் முக்தியும் கொடுக்கக்கூடியவனாக உதாமிருதத்வசேஷானஹ என்ற வேத வாக்கியத்தால் நான் அறிவேன். உத அமிர்தஸ்ய ஈசானஹ, அமிர்தமாக இருக்கக்கூடிய அழியாத ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பிரபுவாக நான் இவனை அறிவேன். இவன் தேவர்களையெல்லாம் உத்தேசம் பண்ணி யஜ்யங்கள் யாகங்கள் பண்ணி அந்த தேவர்களுடைய கிருபைக்கு பாத்திரமாகணும் நீ நினைக்கின்ற. இவன் கிருபைக்கு பாத்திரமாவதற்காக தேவர்களெல்லாம் யாகங்கள் யஜ்யங்களையெல்லாம் புரிந்தார்கள் என்று யஜ்யேன யஜ்யம கஜந்த தேவாக இந்த வாக்கியத்தால் நான் அறிவேன். இவன் கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்கள்ல போய் நீராடி தன்னை பாவனமாக்கிக்கணும் நீ நினைக்கின்றார். இவனுடைய சரணத்திலேந்து வந்த தீர்த்தம் தான் கங்கையாக மூலகங்களையும் பாவனம் பண்ணக்கூடிய புண்ணிய தீர்த்தமா இருக்கு என்று நான் அறிவேன். இமம் மே கங்கே யமுனே சரஸ்வதி சுதுத்ரிஸ்தோமகம் சச்சதாபருஷ்ணியா அசிக்னியாமருத்ருதே விதஸ்தயார்ஜிகியே ஸ்ருணுக்யா சுஷோமயா என்ற வேத வாக்கியத்தால கங்கை முதலிய புண்ணிய தீர்த்தங்கள் எல்லாத்தையும் பவித்திரம் பண்ணக்கூடிய பவித்ரானாம் பவித்ரம் ஜகான்னு பேசப்படுகின்ற பரமாத்மா இவன் என்று நான் அறிவேன். இவன் கண்ணுக்கு தெரியக்கூடிய பிரத்யக்ஷமான வஸ்து என்று நீ நினைக்கின்ற. கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய பரோட்சமான வஸ்து என்ன, யாருமே ஊன கண்ணால பகவத் ஸ்வரூபத்தை பார்க்க முடியாதுங்கிறது வேதம் சொன்ன அசைக்க முடியாத ஒரு உண்மை. ந சந்திருஷே திஷ்டதி ரூபமஸ்ய ந சக்ஷுஷா பஷ்யதி கஷ்டனீனம். இப்படி வேதத்தால் பேசப்பட்ட கண்ணுக்கு தெரியாமல் பிரகாசிக்கக்கூடிய பரோட்சமான வஸ்து என்று நான் உணர்வேன். இவனை நீ வாக்கால பேசி இவனை பற்றி சொல்ல முடியும் என்று நினைக்கின்றாய். வாக்கால பேச முடியாத பரவஸ்துவாக யதோ வாச்சோ நிவர்த்தந்தே என்ற வேத வாக்கியத்தால் நான் அறிவேன். இவன் மனசால நினைக்கப்படுகின்ற பரமாத்மா என்று நீ நினைக்கின்ற, நினைக்கக்கூடிய ஒரு மனுஷனாக நீ நினைக்கின்ற. மனசால நினைச்சே பார்க்க முடியாத மனசுக்கு அதீதமான பரமாத்ம ஸ்வரூபமாக அப்ராப்யமனசா சஹா ஆனந்தம் பிரம்மணோ வித்வானி
நபிபேதி கதாச்சனேதி என்ற வேத வாக்கியத்தால் அறிவேன். இவன் கொஞ்சம் பெரியவனான உடனே ஆசீர்வாதத்துக்காக பிராமணாளுடைய முகங்களை எல்லாம் எதிர்பார்த்து இருப்பன் என்று நீ நினைக்கின்ற இவனுடைய முகத்திலிருந்துதான் பிராமணோத்தமர்கள் எல்லாம் ஏற்பட்டார்கள் என்று பிராமணோஸ்ய முகமாசீத். தனக்கு சகாயம் பண்ணுவதற்கு பாக்கி க்ஷத்ரியாளுடைய தோல் வலிமையை எதிர்பார்த்து நிற்பது என்று நீ நினைக்கின்ற இவனுடைய தோளிலிருந்தான் க்ஷத்ரியர்களே ஏற்பட்டார்கள் என்று பாஹூராஜன்யக்ருதஹா என்ற வேத வாக்கியத்தால் நான் அறிவேன். இவனை கண்ணுக்கு தெரியாத ஒரு வஸ்துவாக நீ புரிஞ்சிக்க முடியாத ஒரு வஸ்துவாக சாஸ்திரங்கள்லாம் ஒரு பக்கத்தில் பேசினாலும் கூட எழுத்தாப்புல நிற்கக்கூடியவனாக நீ நினைக்கின்றாய். ஆனால் ஹிருதயத்துல அந்தரியாமியா உணர வேண்டிய பிரபு இவன் வேதாகமேதம் புருஷம் மகாந்தம். இவன் நீர்வேக சாமளமான வர்ணத்தோடு இருக்கான் என்று நீ நினைக்கின்றாய். இவனை ஹிரண்ய வர்ணனாக ஒரே ஜோதிர்மயமாக இருட்டுக்கு அப்பாற்பட்டவனாக ஆதித்யவர்ணன் தமசப்பரஸ்தாது இப்படி வேத வாக்கியத்தால் நான் அறிவேன். இவன் வித்தத்துக்கு வசியன், பணத்துக்கு கட்டுப்பட்டவன் என்று நீ நினைக்கின்றாய். வித்தத்துக்கு வசியன் இல்லை இவன், இவன் பக்திக்கு மாத்திரம் வசமானவன் என்று நான் அறிவேன். இவன் காலத்துக்கு வசப்பட்டவன் என்று நீ நினைக்கின்றாய். காலனை ஊர்காவாட்டமா வச்சுண்டு பிராமணர்கள் சத்திரியர்கள் இப்படி மனுஷ சமுதாயத்தை மாத்திரம் இல்லாமல் சகல சிருஷ்டி வர்க்கங்களையும் பழைய காலத்துல கபரீகரணம் பண்ணக்கூடிய சம்ஹார மூர்த்தியாக வேதங்கள் எல்லாம் பேசித்தே எஸ்ய பிரம்மச்ச க்ஷத்ரஞ்ச உபேபவத ஓதனகா மிருத்யு எஸ்ய உபசேச்சனம் கைத்தா வேத எத்தசகான்னு கட்டோபனிஷத் சொன்ன மந்திரத்தால சர்வலோகங்களையும் கபலீகரணம் பண்ணக்கூடிய பரமாத்ம வஸ்துவாக நான் இவனை உணர்வேன். இவன் காலத்துக்கு வசப்பட்டவன் என்று நீ நினைக்கின்றாய். நச்ச காலவசானுகா காலத்துக்கு அப்பாற்பட்டவன், ஆனால் சீலத்துக்கு உயர்ந்த குணங்களுக்கு பண்புகளுக்கு மாத்திரம் கட்டுப்படக்கூடியவன் என்று நான் அறிவேன். இவனை ஞாதா தெரிந்து கொள்ளக்கூடியவனாக நீ நினைக்கின்றாய். இவன் ஞாதா இல்லை, ஞேயன், தெரிந்து கொள்ள வேண்டியவன் இவன் அப்படின்னு நான் சாஸ்திரங்களால இவனை தெரிஞ்சுட்டு இருக்கேன். இவனை ஒருவனாக நீ நினைக்கின்றாய். ஒருவன் இல்லை, பல ரூபங்கள்ல இருக்கக்கூடியவன் இவன் அப்படின்னு நான் அறிவேன். அதே மாதிரி இவன் ஒரே இடத்துல இருக்கக்கூடியவன், ஏகதேசவர்த்தி என்று நீ நினைக்கின்றாய். இவன் எல்லா இடத்துலையும் ஒரே சமயத்துல வியாபிச்சிருக்கக்கூடியவன். ஆகாஷவத் சர்வகதஸ்ச நித்யா, ஆகாசத்தை போல எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கக்கூடியவன் என்று நான் அறிவேன். இவனுக்கு இந்த மனுஷ சரீரம், கை கால் மூக்கு கண்ணு வாய் மூக்கு இந்த மாதிரி அவயவங்களோடு இருக்கக்கூடிய சரீரம் தான் இவனுடைய சரீரம்னு நீ நினைக்கின்றாய். ஆகாசமே, ஆகாசங்கிறது இடைவெளி, அந்த ஆகாசமே இவனுடைய சரீரம் என்று வேத வாக்கியத்தால் நான் அறிவேன். ஆகாஷரீரம் பிரம்மா சத்யாத்ம பிராணாராமம் மன ஆனந்தம் சாந்தி சமுத்தம் அமிர்தம் இதி பிராச்சீன யோக்யோபாஸ்வா. குருக்களா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவனை சிஷ்யனா ஏத்துண்டு இவனுக்கு தகுந்த உயர்ந்த விஷயங்களெல்லாம் உபதேசம் பண்ணி பிரவச்சனம் பண்ணி இவனுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள் என்று நீ நினைக்கின்றாய். பிரவச்சனத்தால தெரிஞ்சிக்க முடியாத ஆத்ம வஸ்துவாக எந்த ஒரு ஜீவனுக்கு அனுகிரகம் பண்ணும் நினைக்கிறதோ அந்த ஆத்மா அவனுக்கு மாத்திரம் புலப்படக்கூடிய ஆத்ம வஸ்துவாக உபனிஷத் வாக்கியத்தால் நான் அறிவேன். நாயமாத்மா பிரவச்சனே நலபியா ந மேதகான பகுனா ஸ்ருதேனா யமை வகேஷம் விருணுதே தே நலபியா தஸ்யீஷ ஆத்மா விவருணுதே தூம் ஸ்வாம். இவனை நீ பலம் இல்லாத சின்ன குழந்தையா நினைக்கிற, பலம் இல்லாதவர்களால் அடைய முடியாத ஆத்ம வஸ்துவாக நாயமாத்மா பலஹீனேன லப்யா என்ற வாக்கியத்தால நான் அறிவேன். இவன் தப்பு காரியம் எதுவும் செய்யாமல் இருக்கணுமே, மனசுல சலனம் வராமல் இருக்கணுமே இப்படி எல்லாம் நினைக்கிற, தப்பே செய்யாதவன் யாரோ, மனசுல யாருக்கு சலனமே வரலையோ, எவனுடைய மனசானது சித்திகளில் போய் பிரமையடையாமல் இருக்கோ அப்பேற்பட்ட ஒத்தனுக்கு மாத்திரம் புலப்படக்கூடிய ஆத்மாவாக உபனிஷத் வாக்கியத்தால நா விரதோ துஷ்சரிதாது நாசாந்தோ நா சமாஹிதா நாசாந்த மனசோ வாபி பிரஜானேன ஏனமாப்னுயாது. இவன் சமுத்திரத்துல போய் விழுந்துட போறானே, மலையிலேருந்து விழுந்துட போறானே நீ கவலைப்படுற, இவன்டேன்தான் சமுத்திரங்கள் மலைகளெல்லாம் ஏற்பட்டது என்று
அத்தஸ்ஸ முத்ரா கிரகஸ்ச சர்வே என்ற வேத வாக்கியத்தால் இவனை அறிவே. அது மாத்திரம் இல்லை, இவனை கண்ணுக்கு நேர தெரியக்கூடிய வஸ்துவாக குழந்தையாக உன் பிள்ளையாக நீ பார்க்கின்றாய். கண்ணுக்கு தெரியாத வஸ்துவாக பரவஸ்துவாக சர்வ ஜீவராசிகளுக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய பரமாத்மாவாக நான் பார்க்கின்றேன். இவனுடைய சரீரம் இந்த பரிமாணத்தில் இருக்கு, கண் இப்படி இருக்கு, மூக்கு இப்படி இருக்குன்னு நிர்ணயம் பண்ணக்கூடிய சரீரமாக நீ நினைக்கின்றாய். அங்குஷ்ட மாத்திரமா எல்லாருடைய ஹிருதயத்திலையும் உள்ள புகுந்து அணுவுக்கும் அணுவாக மகத்துக்கும் மகத்தாக பிரகாசிக்கக்கூடிய ஆத்மஸ்வரூபமா நான் இவனை உணர்வேன். அங்குஷ்டமாத்திர புருஷோங்குஷ்டஞ்ச சமாஸ்ருதஹ ஈஷஸ்வர்வஸ்ய ஜகத பிரபு ஸ்ரீநாதி விஸ்வபுகு. இவனுக்கு இந்த ரூபம் என்று ஒரு தீர்மானத்தோடு நீ இருக்க, அணுவுக்கும் அணுவாக மகத்துக்கும் மகத்தாக இருக்கக்கூடிய ஆத்மவஸ்து இவன் என்று நான் வேதவாக்கியத்தால் அறிவேன். அணோரணீயான் மகதோ மகீயான் ஆத்மா குஹாயாம் நிகிதோஸ்ய ஜந்தோகோ தமக்ருதும் பஷ்யதி வீத சோகோ தாது பிரசாத அன்மகிமானமீஷம். இவன் கண்ணால பார்க்கிறான், கையால் வேலை செய்கிறான், காலால் நடக்கிறான், ஓடுறான் என்று நீ நினைக்கின்றாய். கண் இல்லாமலேயே பார்க்கக்கூடியவன், கையில்லாமலேயே வேலை செய்யக்கூடியவன், கால் இல்லாமலேயே ஓடக்கூடியவன், எல்லாருக்கும் அந்தரியாமியா இருக்கக்கூடியவன். அபாணி பாதோ ஜவனோ கிரகீதா பஷ்யத்ய சக்ஷுஸ்ய கர்ணஹ. காது இல்லாமலேயே கேட்கக்கூடுவன் என்று உபனிஷத் வாக்கியத்தால் நான் இவனை அறிவேன். இவனை சுருக்கமாக சொல்ல போனா, நீ இவனை நரனாக பார்க்கின்றாய், நான் இவனை பரனாக பார்க்கின்றேன். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாக ஏசேமே தபசிஸ்திதாக. பர்த்தியூர் கிருஷ்ண சாஸ்திரிகள்னு ஒரு பெரிய மகான் இருந்தா, 100 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தா. அவ சத்குரு சுவாமிகள்டேந்து மந்திரோபதேசம் பெற்றுக்கொண்டவ. 2 பெரிய மகாகுருக்கள் அடைஞ்சு எங்கள் குருநாதாளுக்கு முன்னோர்களில் ரொம்ப முக்கியமாக இருந்த முத்தண்ணாவாள் என்று சொல்லக்கூடிய பெரியவா, அதே மாதிரி மன்னார்குடி ராஜு சாஸ்திரிகள்னு அப்பேதீக்ஷுவாள் பரம்பரையில் அப்பேதீக்ஷுவாளுக்கு அப்புறம் ரொம்ப பிரசித்தி பெற்ற மகான். இந்த 2 பெரியவாள்கிட்டையும் போய் பாடம் வாசிச்சவா. அவ ராமன்ட்டு ரொம்ப அச்சிந்தமான பக்தி. ராமாயணத்துக்குன்னு எல்லா புராணங்கள் எல்லா சாஸ்திரங்களையும் கரைச்சி குடிச்சிருந்தாலும் கூட ராமாயணத்தில் அவளுக்கு இருந்த நைபுண்ணியம் வேற ஒருத்தரை அதே மாதிரி அதே மூச்சில் சொல்ல முடியல. ராமாயணத்துக்குன்னு அவ தோண்டினவாள்னு பெரியவாள்லாம் சொல்லுவா, அந்த தலைமுறையை சேர்ந்தவாள்லாம் சொல்லுவா. அவ இந்த அகம்வேத்மின்னு 2 வார்த்தைகளுக்கு 100 அர்த்தங்கள் பண்ணிருக்காள். ரசநிஷ்யந்தினின்னு ஒரு புஸ்தகம் சமீபத்தில் அவ வம்சத்தில் வந்தவா சேர்ந்து ரிஷியூர் சந்தானமையர்னு ஒரு சாஸ்திர வித்வான் இருந்தார். அவளுக்கு பந்துக்கள் கூட. அவ இதுக்கு அர்த்தமும் எழுதியிருக்கா. அந்த அர்த்தத்தோடு இங்கிலீஷில் முதற்கொண்டு அர்த்தத்தை போட்டு புஸ்தகமாக பப்ளிஷ் பண்ணியிருக்கா. 40 வருஷம் முன்னாடி இந்த புஸ்தகம் கிடைக்கா, ஒரு புஸ்தகமே பிரிண்ட் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கேயோ லைப்ரரியில் எங்கேயோ ஒரு காப்பி இருந்தது. நான் ஹைதராபாடுக்கு உபன்யாச காப்பி இருந்தபோது அப்போ இந்த ஃபோட்டோ காப்பிங் மிஷின்ஸ் கூட அவ்வளோ தூரம் பிரபலமாக கிடையாது. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் தான் ஹெச்ஓடியாக இருந்தார். இங்கே அவர் இந்த புஸ்தகத்தை அவர் கார்டில் வாண்டு வந்து நாலு நாளோ 5 நாளோ அங்கே தங்கியிருக்கிற பொழுது அத்தனை அர்த்தங்களையும் ஒரு புஸ்தகத்தில் ஒரு நோட்புக்கில் கைப்பட காப்பி பண்ணின்ற ஞாபகம் இருக்கு எனக்கு 40 வருஷம் முன்னாடி. இப்போ பகவானுடைய பிரேரணையால் என்னென்ன அர்த்தங்கள் தோணிருக்கோ அதை மாத்திரம் தான் அவங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். இட் இஸ் ஒன்லி இல்லஸ்ட்ரேட்டிவ் பை நோ மீன்ஸ் எக்ஸாஸ்டிவ். அத்தனை அர்த்தங்கள் பண்ணிருக்காள் பர்சூன் சாஸ்திரிவாள். வேத சாரமாக அங்கே பரமாத்மாவாக உணர்ந்திருக்கக்கூடிய மகாமுனிவராக இருக்கக்கூடிய விஸ்வாமித்ரர் இந்த வேத சூக்மத்தெடுத்து தசரதருக்கு சொல்கிறாள், அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் வசிஷ்டோபி மகா தேஜாக ஏசேமே தபசிஸ்திதாக. அகம் வேத்மி 2 வார்த்தைக்கு தான் அர்த்தம் ஆயிருக்கு. இன்னும் சத்ய பராக்கிரமத்துக்கு ரொம்ப முக்கியமாக சொல்லணும், மகாத்மானத்துக்கு சொல்லணும். இந்த சத்ய பராக்கிரமத்துக்கு ஒரு 6-7 முறைகளில் பர்த்தியூர் சாஸ்திரிவாள் அர்த்தம் பண்ணிருக்காள். தேஜூர் சாஸ்திரிவாள் இந்த சத்திய பராக்கிரமங்கிற பதத்தில் தசாவதாரமங்களும் அடக்கம் அப்படின்னு வியாக்கியானம் பண்ணிருக்காள். அதெல்லாம் அவகாசத்தை பொறுத்து யதாதீதம் யதாமதி நாளைக்கு ஆரம்பித்து தொடர்ந்து நாளைக்கு விஸ்வாமித்தருடைய யாகத்தை சுவாமி ரட்சிக்கக்கூடிய கட்டம் பரியந்தும் மேலே முடிஞ்சால் குமார சம்பவத்தையும் கங்காவதனத்தையும் சொல்லணும்னு நினச்சிட்டு இருக்கு.
பகவானுடைய கிருப்பை எப்படி இருக்கோ அப்படி நடக்கும். ஏன்னா அன்றைக்கி அமாவாசையாக இருக்குது, அதனால் பித்ருகளுக்கெல்லாம் ரொம்ப பிரீத்தி கங்காவதனம். அதில் மின்பாகமாக வரக்கூடிய குமார சம்பவம் முருகனுக்கு ரொம்ப முருகனுடைய பெருமையை சொல்லக்கூடிய பாகமாக இருக்குது. கிருத்திகாவே இருக்குது நாளைக்கு. அதனால் இந்த கங்காவதரணம் பரியந்தம் சொல்லணும்னு இருக்குது மனசில். பகவான் எப்படி அனுகிரகம் பண்ணுறாரோ அப்படி நடக்கும். எல்லாரும் சகாதத்துவ சந்நிகித்தலாக இருந்து விஸ்வாமித்திர ஆகமனமாக எடுத்து இன்னைக்கு வந்துவிட்டார். பகவானுடைய பரதத்துவத்தை எடுத்து தசரதருக்கு உபதேசம் பண்ணிவிட்டார். மேர சுவாமி லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் தசரத அனுப்பி விஸ்வாமித்திரோடு கிளம்பி போகிறாள். கௌசல்யா சுப்ரஜாராமாங்கிற ஒரு முக்கியமான ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதை தாண்டி தாடகாவதம் யஜ்ய சம்ரக்ஷணம் அதுக்கு மேலே பகவானுடைய கிருப்பை எப்படி இருக்கோ அப்படி தொடர்ந்து எல்லாரும் சகாலத்தை சந்நிகித்தராக இருந்து சிரவணம் பண்ணி பரமக்ஷேபத்தை அடைகிறது. ஐஷத கண்ட விகண்டி தருண்ட விதுண்டி தசுண்ட கஜாதிபதே ரிபு கஜ கண்ட விதாரண சண்ட பர கிரமசுண்ட மிருகாதிபதே நிஜ புஜ தண்ட நிபாதித கண்ட விபாதித முண்ட பட்டாதிபதே ஜய ஜய ஹே மகிஷாசுரம தினி ரம்ய கப தினி சைன சுதே ஜாது துரி பாதுக மிகாதுர ஜனந்திரா சோக பர மூகமபி தோகமிவ பாந்தம் பிருங்க ருச்சி சங்கர கிருதங்கதிகம் தம் வாத்தபுரநாத்தமிமாத்தனுஹ்ருதப்ஜே பாலான் ஸ்வகீயான் தவ சந்நிதானே திவ்யான்னதானாத் பரிபாதயத்பிஹ் சதா பட்டத்பிஷ்ச புராணரத்னம் சம்சேவிதாயாஸ்து நமோ ஹரேதே நாராயண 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 நாரா என நாராயண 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 மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம் மங்களோ மஸ்கரீந்திராய மகனீய குணாத்மனே அனந்தராமயதையே ஸ்ரவணானந்ததாயினே சுகசாஸ்திரஸ்வரூபாய பாராயண பராய ச ராமச்சந்திராஸ்ரயாக்கியாய சம்யமீந்திராய மங்களம் காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாயினே அஞ்சனாபாக்யரூபாய ஆஞ்சனேயாய மங்களம் ஜானகீகாந்தஸ்மரணம் ஜே ஜே ராம ராம ஸ்ரீ சத்குருஸ்வாமினஹ ஜே ஆஞ்சநேயஸ்வாமினஹ ஜே ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேன மார்கேண மகீம் மகீஷாஃ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகாஃ சமஸ்தாஃ சுகினோ பவந்து காயேன வாசா மனசா இந்திரியைர்வா புத்தியா ஆத்மனா வா பிரகதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மி நாராயணாயேதி சமர்ப்பயாமி ஸ்ரீராமச்சந்திரஹா ஸ்ருத பாரிஜாதஹா சமஸ்த கல்யாண குணாபிராமஹா சீதா முகாம்போருக சஞ்சரீகஹா நிரந்தரம் மங்களமாதனூது த்வதீயம் வஸ்து ராஜேந்திரா துப்யமேவ சமர்ப்பகே தேன த்வதங்கிரிகமதே ரதிமே எச்சசாஸ்வதீம் யதக்ஷரபதம் ப்ரஷ்டம் மாத்ரா ஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே விசர்கபிந்து மாத்ராஶ்ச பத பாதாட்சராணி ச ந்யூனானி ச அதிரிக்தானி க்ஷமஸ்வ புருஷோத்தமா க்ஷமஸ்வ ரகுநந்தனா க்ஷமஸ்வ குருசத்தமா க்ஷமஸ்வ ஹரிசத்தமா யஜ்யேஷாச்சுத கோவிந்த மாதவானந்த கேசவ கிருஷ்ண விஷ்ணு ரிஷிகேஷ வாசுதேவ நமோஸ்துதே ஸ்ரீஹரயே நம குருவாயூரப்பா சரணம் நாராயண அகில குரோ பகவன் நமஸ்தே வாசுதேவா காமாட்சி குருமூர்த்தே துவாம் நமாமி காமாட்சி குருவர்ய பாதுகே சரணம்.